भगवते वासुदेवाय हरे कृष्णा ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपगदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेषु गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा। எல்லாரும் ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே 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 ராம ஹரே Hare Rama, Hare Hare, Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, ஹரே Hare Rama, Hare Hare. ஹரே கிருஷ்ணா எல்லாரும். ஸோ இப்போ என்ன சாப்டர் பார்த்துட்டு இருக்கோம்? இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? Chapter 11, Vishwarupam, Mataji. வெரி நைஸ். சாப்டர் 11 விஸ்வரூபம், யூனிவர்சல் ஃபார்ம். ஸோ எஸ், இந்த ரூபத்தை நம்ம வழிபடலாமா? இல்ல Mataji. ஏன் வழிபடக்கூடாது? அருவவாதிகள் தான் மத்தாஜி வழிபடுவாங்க. வெரி நைஸ். அருவவாதிகள் தான் வழிபடுவாங்க. இது ஏன் அருவவாதிகள் வழிபடுறாங்க, ஏன் நம்ம வழிபடுறது இல்ல? First of all, இது வந்து டெம்பரரி ஃபார்ம் Mataji. டெம்பரரி ஃபார்ம். டெம்பரரி என்ன அர்த்தம்? Mataji. டெம்பரரி ஃபார்ம்னா என்ன அர்த்தம்? கரெக்ட். பட் அப்படின்னா என்ன? அதாவது ஆன்மீகம் கிடையாது. கரெக்ட். இல்ல இல்ல இல்ல, பௌதிகம் இல்லையே. இது பௌதிகத்துல வராதே, டிரான்சிடென்டல் ஃபார்ம். சி ஃபார்ம் வந்து டிரான்சிடென்டல் தான். ஆனா இது வந்து என்னன்னா பௌதிகத்துல ஒன்றுதான் இருக்கு. ரைட். ஸோ இட்ஸ் மெட்டீரியல் ஃபார்ம். ஆன்மீகம் கிடையாதுன்னு, ஆன்மீக உலகத்துல இது இல்லை. ரைட். கிருஷ்ணரோட ஃபார்ம் இது என்னன்னா பௌதிக உலகம் கனெக்ட் பண்ணி காட்டுறது. ஸோ அதுதான் இது. 10th சாப்டர்ல அவர் தியரி சொன்னாரு. நம்ம 11th சாப்டர்ல வந்து நம்ம என்ன பார்க்குறோம், ப்ராக்டிக்கலா அவரோட தர்ஷனை பார்க்க போறோம் அப்படின்னு. ஸோ 1ல இருந்து 4 பார்த்தோம். அர்ஜுனா வந்து கிருஷ்ணர் கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணாரு. அண்ட் கிருஷ்ணா வந்து இன்னும் தியரியில தான் இருக்காரு, டிஸ்கிரைப் பண்றாரு. இப்போதான் என்னன்னா அர்ஜுனா பார்க்குற யூனிவர்சல் ஃபார்மை சஞ்சயா டிஸ்கிரைப் பண்ண போறாரு. ஸோ அதை நீ கம்ப்ளீட் பண்ணலாம் 9 to 14. அண்ட் அர்ஜுனாவோட எக்ஸ்பீரியன்ஸ் அந்த யூனிவர்சல் ஃபார்ம் பார்த்து எப்படி இருந்துச்சுன்றதையும் இன்னைக்கு பார்க்க போறோம். இப்போ வந்து அர்ஜுனா வந்து சந்தேகம் அவருக்கு இல்ல மத்தாஜி. எதுக்கு அவர் வந்து யூனிவர்சல் ஃபார்ம் வந்து கேட்டாரு? அவர் எதுக்கோசம்? காலத்துல வந்து மனுஷன் ஜீவாத்மாக்கள் வந்து நம்பணும் அப்படின்றதுக்காக அவர் முன்னாடியே கேட்டு வைக்கிறார். வெரி நைஸ். அதாவது இனிமே வர மத்த ஜீவாத்மாக்கள் எல்லாம் நம்மளுக்கோசரம் கேட்கிறாரு. எஸ், அது ஒண்ணு. நெக்ஸ்ட், பின்னால ஒருவேளை இந்த ஃபேக் பீப்புள்லாம் வந்து நான் தான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது, நீங்க உண்மையிலேயே கடவுள்னா இந்த மாதிரி ஒரு விஸ்வரூபத்தை காட்டுங்கன்னு நம்ம வந்து கேட்கலாம் அவங்க இல்லையா மாதாஜி? இல்லைன்னா அவங்க வந்து உண்மையிலேயே கடவுள் கிடையாது. இப்ப நிறைய பேர் நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு இருக்காங்க. நமக்கே தெரிய எத்தனையோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாம் உண்மையிலே கடவுள் கிடையாது. வெரி வெரி பியூட்டிஃபுல் இது. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து நான் தான், இன்னொருத்தங்க நான் தான் கடவுள் அப்படின்னு சொன்னா சரி உங்களோட விஸ்வரூபத்தை காட்டுங்க, ஏன்னா கிருஷ்ணர் காட்டினாரு, நீங்களும் காட்டுங்க, நாங்க ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லலாம். இப்பெல்லாம் நான் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு புஷ்ன்னு சொல்லி 5 ரூபாய் காயின், 1 ரூபாய் ரிங்கு எல்லாம் கொடுக்குறாங்க. அதுக்கு பதில் ஏன் உஸ்ஸெல்லாம் காட்டணும்? நம்ம எல்லாம் இருக்கிற எல்லா அண்டங்களுமே பார்க்கலாம். நம்ம எல்லாருமே பார்த்துருக்கோம் ரிங்கு இதெல்லாம் இல்லையா? நிறைய பேர் சொல்லுவாங்க எதுக்கு ரிங்கு கொடுக்குறீங்க, எதுக்கு பென்சில் கொடுக்குறீங்க, ஒரு கம்ப்யூட்டரோ ஒரு வீடியோ கொடுங்கன்னு. நான் என்ன சொல்லுவேன், எல்லாத்தையுமே காட்டுங்களேன், கொடுக்க கூட வேண்டாம் அப்படின்னு. அதனால இதுக்கோசரம் சொல்றாரு. இன்னொன்று வந்து இது வந்து அர்ஜுனர். ஸோ பேசிக்லி இந்த மெயினாக இந்த 2 ரீசன், அதாவது மொத்தம் 4 ரீசனு. அதாவது இம்போஸ்டர்ஸ், நாளைக்கு வரவங்க வந்து இது. இன்னொரு ரீசன்
விஸ்வரூபம் ஆன்மீக உலகத்துல கிடையாது மாதாஜி, பௌதீகத்துலதான் ஹரே காமிச்சாரு. கிருஷ்ணா. இன்னொரு ஜஸ்ட் நாட் மேன் ஆஃப் வேர்ட்ஸ் சொல்லுவாங்க, இஸ் மேன் ஆஃப் ஆக்ஷன். அதனால அவர் 10th சாப்டர்ல வந்து நான் தான் இது ப்ராக்டிக்கலா பண்ண முடியுது அப்படின்றதுக்கோசரம் இதை சொல்றாரு அப்படின்றத நம்ம பார்த்திருக்கோம். எத்தனை தடவை ஃபார்ம் காட்டினாரு ஓவரால்? நீங்க 5 தடவைன்னு சொன்னீங்க மாதாஜி லாஸ்ட் டைம். நாங்க எல்லாரும் வந்து 3 தடவைன்னு சொன்னோம். நீங்க வந்து இன்னும் 2 தடவை எக்ஸ்ட்ரா சொன்னீங்க மாதாஜி. கரெக்ட், வெரி நைஸ். ஸோ பேசிக்லி டோட்டலி 5 தடவை காட்டினாரு. ஆப்வியஸ்லி இது வந்து ரொம்ப டீடைல் வெர்ஷன் அர்ஜுனருக்கு காட்டினது. மற்றதெல்லாம் மினி அதாவது 10th verse 10th verseல இருந்து 19th verse வரைக்கும் என்னன்னா அர்ஜுனா கிருஷ்ணர் கிட்ட பார்த்த அந்த யூனிவர்சல் ஃபார்ம் பார்க்க போறோம். அதாவது 10th சாப்டர்ல அவர் எப்படி டிஸ்கிரைப் பண்ணாரோ அது வரைக்கும். இப்போ 20th verseல இருந்து டிஃபரன்ஸ், ஏன்னா இது வந்து ரொம்ப டிஸ்கிரைப் பண்ணல அவர் என்னன்னா 20ல இருந்து கால ரூபா பத்தி அவர் சொல்ல போறாரு. பேசிக்கலி டைம், ரைட்? கால ரூபா அப்படின்றது வந்து டைம், ஐ ஆம் அப்படின்னு சொல்லுவாரு. அதாவது அந்த டைமை வந்து டிஸ்கிரைப் பண்ற ஒரு ரூபம், அதை வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ இதெல்லாம் ஒரு வேரியஸ் ரீசன். இப்போ அர்ஜுனா வந்து சொல்றாரு வந்து ஓகே, என்னோட இல்லூஷன், அதாவது நான் என்னோட மாயை, அதாவது எனக்கு நான் இருந்த குழப்பம் வந்து என்னோட இல்லூஷன் கம்ப்ளீட்லி டிஸ்பெல்ன்றாரு. அப்போ அவர் என்ன இல்லூஷன்ல இருக்காரு? இப்போ நிறைய தடவை இல்லூஷன்ல இருந்தார் அவரு. பட் இந்த தடவை ஸ்பெசிஃபிக்கா 11th சாப்டர்ல வந்து அவர் சொல்றாரு, இப்போ எனக்கு உன்னோட என்னோட இல்லூஷன் போயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. என்ன இல்லூஷன்? இந்த இதுல இப்போதான் அவரை வந்து ஒரு சுப்ரீம் லார்டுன்றத ரியலைஸ் பண்ணாரு மாதாஜி. எக்ஸாக்ட்லி. ஸோ ஜஸ்ட் ஒரு கசின், என்னோட கசின் எனக்கு சமம் அப்படின்றத விட்டு அவருக்கு கிளியரா இவர் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்ஹெட் அப்படின்ற இது அவருக்கு தெரிய வந்துச்சு. ஸோ அதனால அவர் வந்து கிருஷ்ணர் வந்து வெரி பவர்ஃபுல் அப்படின்றதுல இருந்து காட், சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் என்ற ஃபீலிங். ஏன்னா இது வரைக்கும் வந்து சில தடவை வந்து சொல்லுவாங்க இல்லையா, அப்போ நம்மளுக்கும் நிறைய பேருக்கு தெரியறது இல்லைன்னா அப்போ இது வந்து மகா மாயா நம்மள கவரை இருக்கு இல்லையா, அப்போ அர்ஜுனருக்கும் மகா மாயா கவரை இருக்கா? அந்த இல்யூஷன் இவ்வளவு காலம் இருந்தது மாதாஜி, இப்போதான் அது வந்து டிஸ்பெல் ஆகுது மாதாஜி. என்ன மாயா கவரை இருக்கு அவருக்கு? மகாமா நீங்க சொன்னீங்க அவருக்கு ஆக்சுவலா டிவைன் ஐஸுக்கும் மேலான ஐஸ் ஆல்ரெடி அவருக்கு இருந்தது. இப்போ வந்து இந்த வியூ பாக்குறதுக்காக அவரை கொஞ்சம் டவுன்கிரேட் பண்ணி கொடுத்தாங்க அப்படின்னு சொன்னீங்க மாதாஜி. அவர் டவுன்கிரேட் பண்ணிட்டாரு அவர் ஐஸ். ஸோ டிரான்ஸ்ஜெண்டர் ஐஸ் கொடுக்குறாரு. பட் பாயிண்ட் அது சொல்லல. நான் வந்து அவரை கவர் பண்ணிருக்கிறது என்ன மாயா அப்போ அர்ஜுனருக்கு? ஆண்டவன் இல்லை அப்படின்ற ஃபீலிங் அவருக்கு கிளாரிட்டி வரல. நான் ஃபர்ஸ்ட் பிகினிங்ல அப்போ அவருக்கு என்ன, அவருக்கு வந்து மாமாயா அவர் கவர் பண்ண முடியாது. ஸோ இவருக்கு வந்து யோக மாயா. ஸோ அர்ஜுனர், யசோதமயி எல்லாருக்குமே இப்போ அவங்களுக்கும் கோலோகா பிருந்தாவன்ல இருக்கிறாங்க இல்லையா, எல்லா வாசிகளுக்கும் நம்மளுக்கும் என்ன வித்தியாசம்னா, நம்மளுக்கு தான் மகாமாயா கவர் ஆயிருக்கும். ஏன்னா நம்மளுக்கு நம்மளை சுத்தி இருக்கு. அவங்களுக்கு வந்து நம்ம சொல்லுவோம்ல பாசத்துல கண்ணு முன்னு தெரியலன்னு, அதனால அவங்களுக்கு வந்து ரொம்ப பாசம். அதனால அவங்களுக்கு கண்ணே தெரியாம கிருஷ்ணரோட அந்த பாவம் தான் தெரியுது அப்படின்றத. இப்போ வந்து எல்லா யோகத்திலையும் நம்ம பார்த்தோம் இல்லையா, யோகீஸ்வரா அப்படின்றவர் வந்து கிருஷ்ணர். அதுக்கு முன்னாடி யோகேஸ்வரா கிருஷ்ணர், யோகீஸ்வரா இவரை சொல்வாரு சிவானா. ஏன்னா யோகா எல்லாத்தையுமே பர்ஃபெக்ட் வந்து பண்றது வந்து லார்ட் சிவா, ரைட்? ஸோ அந்த ரொம்ப பர்ஃபெக்டா அவர் யோகா எல்லாம் தெரிஞ்சு வச்சு ரொம்ப பர்ஃபெக்ட் யோகி அப்படின்னு சொல்றவர் வந்து சிவா. ஆனா அந்த யோகத்துக்கெல்லாம் அதிபதியானவர் ஈஸ்வரர் வந்து யோகேஸ்வரா கிருஷ்ணர் அப்படின்றதால நம்ம வந்து அவரை பத்தி அதை பத்தியும் நம்ம பேசுவோம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஸோ இன்னைக்கு வந்து 11.9 பிரபு ஸ்கிரீன் ஷேர் பண்ணிடுறீங்களா? Okay, just give me a second. நோ ப்ராப்ளம். ஸோ நான் சொன்ன மாதிரி அந்த 5 பேருக்கு அவர் விஸ்வரூபம் காட்டினாருன்னு சொன்னேன் இல்லையா, 5 தடவை காட்டினாரு ஆக்சுவலா. அது என்ன அந்த 5 தடவை? யாருக்கெல்லாம் நான் சொல்லவா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. யசோதா மாய்க்கு 2 தடவை. நான் சொல்லட்டுமா மாதாஜி? ஓகே யசோத மையாக்கு ஒரு தரம் காமிச்சாரு. அதுக்கப்புறம் இந்த சபையில வந்துட்டு துரியோதன அவன் அவமானப்படுத்தும் போது ஒரு தரம் காமிப்பாரு அவர். ஓகே, 2ஆவது தரம்.
அதுக்கப்புறம் வந்து அர்ஜுனனுக்கு ஆயிடுச்சு 3. அடுத்தது திருதராஷ்டிரன் கூட அவருக்கு வந்து மூடனா இருப்பாரு. அவருக்கு பண்ணப்போ அவருக்கு காமிச்சா அவருக்கு ஒண்ணும் புரியல. அந்த மாதிரி ஒரு தடவை திருதராஷ்டிரன் கூட காமிச்சுட்டா. திருதராஷ்டிரா திருதராஷ்டிரனுக்கு இல்ல. காட்டினதுதான் சபை. அந்த சபையில காட்டினதுதான் திருதராஷ்டிரா. சோ டபுள் கவுண்ட் பண்ண ஆமா, முடியாது. திருதராஷ்டிரன் காமிச்சது. So, அப்புறம் 3 வந்து யசோதமாய் 3 யசோதமாய்க்கு வந்து ஒரு தடவை அவங்க கொட்டாவி விடும்போது கரெக்ட். சோ யசோதா மைக்கு 2 தடவை காட்டுறாரு. ஒரு தடவை ஆமா மண்ணு வாயில இருக்கன்றச்சே, இன்னொரு தடவை அவர் கொட்டாய் விடுறச்சே பாக்குறாரு. 3வது ஆமா அசம், இன்னொரு ஆமா. தடவை இந்த அர்ஜுன். லாஸ்ட் டைம் வந்து வார் முடிஞ்சதுக்கு அப்புறம் உத்தங்கா முனிவருக்கு வந்து காட்டினாருன்னு சொன்னீங்க மாதாஜி. அது Yes. எங்களுக்கு அது வார் புதுசா இருந்தது, கேள்விப்படாததா. எஸ் வார் முடிஞ்சு உத்தங்கா, அதாவது எதுக்கு சொல்றாங்கன்னா, இதோட அதனால விட்டு புரியும் போதா? கிருஷ்ணரை வந்து யோகேஸ்வரா ஏன் சொல்றாங்கன்னா, அப்படி மிஞ்சின உத்தங்கா முனிவர் கூட இவர் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்னு தெரியாம ஒரு கிரேட் பர்சனாலிட்டி என்ற பாவத்துல, தெரிஞ்சாலும் அந்த அவங்க கவரே இருக்காங்க அப்படின்ற பாவத்துல சொல்றாங்க. ஸோ நம்ம கிளியரா பார்த்துட்டோம். அதாவது அவர் வேரியஸ் ஃபார்ம்ஸ், அவர் என்ன அப்படியெல்லாம். ஸோ பேசிக்கலி ஒரு குயிக் தியரி கிளாஸ் எடுக்கிறாரு. அண்ட் அர்ஜுனர் வந்து ஆர்டர் பண்றாரா, எனக்கு வேணும், நான் உன்னை பார்க்கணும், யூனிவர்சல் ஃபார்ம் காட்டு அப்படின்னு சொல்றாரா. அவர் ஃப்ரெண்டு தானே. அவர் ஆர்டர் பண்றாரா, நான் பார்த்தே ஆகணும்னு அடம் பிடிக்கிறாரா. ஃப்ரெண்ட்ல கேக்குறவங்க உங்களால முடிஞ்சா உங்களுக்கு கருணை இருந்தா அப்படின்னு பாக்கணும்னு ஆசைப்படுறாரு மாதாஜி. இம்பார்ட்டன்ட் கேக்குறாரு. என்ன பண்றேன்னா, உங்களுக்கு விருப்பம் இருந்தா என்னால முடியும் அப்படின்னா நீங்க எனக்கு காட்டுங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இப்போ வந்து சஞ்சயா டிஸ்கிரைப் பண்ண போறாரு அந்த யூனிவர்சல் ஃபார்மை. எப்படி கிருஷ்ணா வந்து அந்த அர்ஜுனருக்கு, நம்மளோட அர்ஜுனருக்கு வந்து அந்த விஷன், அதாவது எப்படி கொடுக்கணும் அந்த திவ்ய திருஷ்டி கொடுக்குறாரு. அதுல கிருஷ்ணர் வந்து அதே சேரியட்ல ரத்தம்ல உட்காந்து அவர் அந்த யூனிவர்சல் ஃபார்மை பார்க்கறாரு. அந்த என்னவா பார்க்கறாரு, எக்கச்சக்கமா, ரைட், ஒரே இடத்துல இருந்தாலும் அவர் வந்து அந்த கார்லண்டு, அந்த சென்ட், அந்த கார்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்து அவர் பார்க்கறாரு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து ஸோ இப்போ 1 செகண்ட் பிரபு. ஹரே கிருஷ்ணா. எஸ், படிக்கிறதுக்கு எல்லாரும் டர்ன்ஸ் எடுத்துட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா. 11.9 பிரபு. இப்போ சஞ்சய் டிஸ்கிரைப் பண்றாரு இல்லையா அர்ஜுனாயோட யூனிவர்சல் ஃபார்ம், அங்க இருந்து வரும். ஸோ 11.9 வந்து संजय उवाच एवं युक्त्वा ततो राजन् महायोगेश्वरो हरिः दर्शयामाश पार्थाय परमं रूपमैश्वरम्. ஸோ சஞ்சயா என்ன சொன்னாருன்னா, ராஜா ஓகே, அதான் இவர் தான் நான் சொன்ன மாதிரி, அவர் தான் என்னது மிஸ்டிக் இருக்கிறதுலே டாப் மோஸ்ட் அப்படின்னு. ஸோ சஞ்சயாக்கும் திவ்ய திருஷ்டி கொடுத்துருக்காரு. யாரு, வியாசர் கொடுத்துருக்காரு, ரைட். அதனால குருக்ஷேத்ரா வார்ல என்னெல்லாம் நடக்குதோ அவர் பார்க்குற மாதிரி சஞ்சயால வந்து யூனிவர்சல் ஃபார்ம் இவரை பார்க்க முடியுது. இப்போ நிறைய பேருக்கு யூனிவர்சல் ஃபார்ம் இந்த ஸ்டேஜ்ல வெறும் அர்ஜுனரும் சஞ்சயா உண்டி தான் பார்க்குறாங்க. துருதராஷ்டிரா வந்து பார்க்கல. இப்போ அவர் அசம்பிளியில தான் பார்க்குறாரு. இப்போ வந்து துருதராஷ்டிராவால் பார்க்க முடியல, சஞ்சயா சொல்றதை கேட்குறாரு. இதை தவிர யாரெல்லாம் பார்க்குறாங்கன்றது நம்ம பார்த்தோமா இல்லை, இனிமே இன்னும் பார்ப்போம் கிளியரா. ஸோ அதெல்லாம் நம்ம பார்க்க போறோம். ஸோ அதனால ஏன் இப்போ வந்து கிருஷ்ணரை ஹரி அப்படின்னு சொல்றாருன்னா, அவர் இருக்கிற எல்லா பாவங்களையும் எடுத்துருவார். அவர் திருடுவாராம். மக்கன் சோர் அது உண்டு இல்லை. அவர் என்னெல்லாம் சோறுன்னு சொல்லி நம்ம கிருஷ்ணரை திட்டுவோம் கொஞ்சம். வெண்ணெய் சோறுனா திருடுறவர், வெண்ணெய் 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 திருடுவார். அதான் நமது வெண்ணெய் உள்ளங்களை திருடுபவரும் அவரேன்னு சொல்லுவோம். உள்ளங்களை திருடுபவர், கரெக்ட். அது அப்போ கோபி அப்போ அவர் வந்து மனசு திருடுறாரு. சோ ஹரி என்றது வந்து நீங்க சொன்ன அந்த உள்ளத்தை திருடுறவர், அந்த பாவத்தையும் திருடுறாரு ஹரியில. ஹரியோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா எல்லா பாவத்தையும் அவர் திருடிட்டு போயிடுவாராம். சோ அதுதான் அவரோட ஸ்பெஷாலிட்டி. இன்னொரு 2 பேர் என்னன்னா, அவர் வந்து மக்கன் சோர்ன்றதா நம்ம வெண்ணெய் திருடுறவர், ரணச்சோர்ன்றது இதுல ஓடி போயிட்டாரு வார்ஃபீல்ட்ல இருந்து. அண்ட் இன்னொன்னு வந்து அவர் வந்து பாயசம், கீர் சோர், பாயசம்க்கு வந்து கீர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை திருடிட்டு போனாரு. யாருக்கோசரம் பாயசத்தை திருடிட்டு போயிட்டாரு? யாருக்கோசரம்? ராதாக்கா. இல்ல அதெல்லாம் ஒரு நான் ஒரு பக்தருக்காக மாதாஜி, அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை. அவர் வந்து வருவார், ரொம்ப பிந்தி வருவாரு, அதனால அவருக்கு கிடைக்காது. அதுக்காக அவர் வந்து ஒரு பாத்திரத்துல எடுத்தே வச்சிருவார் அப்படின்னு கேள்வி. மாதவேந்திர பூரி. ஆமா, மாதவேந்திர correct.
சைத்தன்யா சரித்திரம் சைத்தன்யாக்கும் ராதா ராணிக்கும் அந்த லெவல்ல கம்பேர் பண்றாங்கன்னா அவர் எவ்வளோ எலிவேட்டட் அப்படின்றத பார்க்கலாம். ஸோ 10.10 சாரி 11.10 அண்ட் 11 ஸ்லோகா இது ஒண்டி நான் படிக்கிறேன், மற்றது நீங்க படிக்கலாம். அநேக வக்ர நயனம் அநேக பூத். ஓகே, நீங்களே ஸ்லோகா நீங்களே படிச்சுட்டு நீங்க டிரான்ஸ்லேஷன் படிங்க. 10 and 11. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நான் படிக்கிறேன் மாதாஜி. அநேக வக்ர நயனம் அநேகாத்புதர்ஷனம் அநேக வியாபரணம் திவ்யானேகோத்யுயாயுதம் திவ்ய மால்யாம் பரதரம் திவ்ய காந்தானுலேபனம் சர்வாஷ சர்மயம் தேவம் அனந்தம் விஸ்வதோமுகம். அந்த விஸ்வரூபத்தை படிக்க மாதாஜி. அந்த விஸ்வரூபத்தின் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கி இருந்தது. தெய்வீகமான மாலைகளும் ஆடைகளும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமான பிரகாசமாக எல்லையற்றதாகவும் எங்கும் பரவி காணப்பட்டது. பொருளுரை: இந்த இரு ஸ்லோகங்களில் அநேக என்னும் சொல் மீண்டும் மீண்டும் இருப்பதை பார்க்கும்போது அர்ஜுனனால் காணப்பட்ட கைகள், வாய்கள், கால்கள் மற்றும் இதர தோற்றங்களை அளவிட முடியாது என்று தெரிகிறது. அந்த தோற்றங்கள் அகிலம் எங்கும் பரந்து உள்ள போதிலும் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்த அர்ஜுனன் இறைவனின் கருணையால் அவற்றை காண முடிந்தது. இது கிருஷ்ணரின் அச்சிந்திய சக்தியினால் சாத்தியமானது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வெரி நைஸ், தேங்க்யூ மாதவி. ஹரே கிருஷ்ணா. இது வந்து அநேக வக்ரானா மவுத், ரைட், வாய் நிறைய பாக்குறாரு. நயனம்னா கண்கள், அற்புதம்னா வாவ் சொல்றாரு, ரொம்ப அற்புதமான தர்சனம் அப்படின்னு ரொம்ப என்ஜாய் பண்றாரு நம்மளோட அர்ஜுனர். அப்புறம் திவ்ய ஆபரணம் எல்லாம் நிறைய நகைகள் எல்லாம் போட்டிருக்காரு. எப்பவுமே நம்ம கிருஷ்ணர் சின்ன வயசுலயே வந்து ரொம்ப அலங்கார பிரியர் இல்லையா, இப்போ சொல்லவே வேணாம். அண்ட் அநேக என்ன இருக்கிறதுலே ரொம்ப ஸ்பெஷல் என்னன்னா நிறைய வந்து ஆயுதம் ஆனா நிறைய வெப்பன்ஸ் வச்சிருக்காரு, ஆயுதங்கள் வச்சிருக்காரு. திவ்ய மாலைகள், அதாவது நிறைய மாலைகள் போட்டுட்டு இருக்கிறதுலே இன்னும் ஸ்பெஷல் என்னன்னா அவர் போட்டிருக்கிற ட்ரெஸ் தரம் வந்து எக்கச்சக்க ட்ரெஸ் கலர் நம்ம சொல்றோம் இல்லையா, பீதாம்பரம் அதெல்லாம். அண்ட் கந்தா அப்படின்னா அந்த ஸ்மெல் எல்லாம் எல்லா இடத்துலயும் பரம்பி இருக்கிற அனந்தம் ஃபில்டு ஒன் வந்து அவரோட விஸ்வரூபம் தர்சனம் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ இருக்கு அவருக்கு. அண்ட் இது வந்து யாரால பார்க்க முடியுதுன்னா அர்ஜுனர் பாக்குறாரு. சஞ்சயா பார்த்து அவர் வந்து ஆடியோ மெசேஜ் மாதிரி இவருக்கு சொல்லிட்டு இருக்காரு. அநேகான்றது அடிக்கடி வருது, ஒரு தடவை அடைக்கான்றது இல்லாம நிறைய வருது. ஏன்னா ரொம்ப அன்லிமிட்டட்ன்றதை இங்க குறிக்கிறது, ரைட். அண்ட் இப்ப நம்ம கூட சஹஸ்ர அப்படின்னு சொன்னா 1000 என்ற அர்த்தம் இல்ல, ஆயிரத்துக்கணக்கான, தௌசண்ட்ஸ் ஆஃப் அப்படின்னு சொல்லுவோம். 1000க்கு அப்போஸ்ட்ரஃபி எஸ் இருக்கும், அப்படின்னா ஆயிரக்கணக்கான கோடிக்கணக்கான அப்படின்ற அர்த்தத்தை சொல்றது அப்படின்னு. ஸோ அவர் எல்லா இடத்துலயுமே அது தெரியறதுன்றதா இதோட ஸ்பெஷல். ஹரே கிருஷ்ணா. 11.12. கிருஷ்ண மாதாஜி, என்ன படிக்கட்டுமா? படிங்க, டக்கு டக்குன்னு ஒண்ணு படிங்க, நிறைய. சூரிய சகஸ்ரய பவேத் யுகபத் உத்திதா யதி பாசத்ருஷி சா ஸ்யாத் பாசஸ்தஸ்ய மகாத்மனஹ. ஆகாயத்தில் பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்தில் உதயமானால் அது அந்த பரம புருஷனுடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். அர்ஜுனன் கண்டதை விவரிக்க முடியாததாக இருந்தது. இருப்பினும் அந்த சிறப்பான காட்சியின் மனச்சித்திரத்தை சஞ்சயன் திருதராஷ்டிரருக்கு கொடுக்க முயல்கிறான். சஞ்சயன் திருதராஷ்டிரர் இருவருமே அந்த இடத்தில் இல்லை. இருப்பினும் வியாசரது கருணையால் நடப்பவற்றை எல்லாம் சஞ்சயனால் காண முடிந்தது. எனவே விஸ்வரூப காட்சியை திருதராஷ்டிரர் கற்பனை செய்து புரிந்து கொள்வதற்காக அதனை பல்லாயிரக்கான சூரியன்களுடன் ஒப்பிட்டு கூறுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. திவி சூரிய சஹஸ்ரஸ்ய, சூரிய சஹஸ்ர ஆனா 1000 கணக்கான சூரியன்கள், உத்திதா அப்படின்னா உதைக்கிறான்னு சொல்றோம் இல்லையா, அத்தனை வந்து அவருக்கு தெரியுது அப்படின்னு. அப்படி
என்ன சொல்றாருன்னா நம்மளால புரிஞ்சிக்க முடியாது, ரைட்? எக்ஸ்பிளைன் பண்ண. அதனால வந்து என்ன சொல்றாருன்னா 1000 கடத்தினான சூரியன்கள் ஒரே டைம் உதிச்சா ஒரு சூரியனே நம்மளால பார்க்க முடியல. 1000 கணக்கா இருந்தா எப்படி ஃபிளாஷ் லைட் எடுத்து கண்ணில் அடிச்சாலே நம்ம கண்ணை முடிக்கிறோம், ரைட்? அந்த மாதிரி பிரைட்டா இருக்குன்னு சஞ்சயா வந்து க்ளோசஸ்ட் கம்பேரிசன் வந்து சூரியனோட அவர் சொல்றாரு. ஏன்னா நம்மளால பௌதிகத்துல தான் நம்மளால ரிலேட் பண்ண முடியாததால நம்மளுக்கோசரம் அந்த மாதிரி சொல்றாரு அப்படின்னு. ஸோ வியாசர்னால இவரால பார்க்க முடியுது. அதனால அவர் வந்து துர்தராஷ்டிராக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. ஆக்சுவலா பார்த்தா துர்தராஷ்டிரா குண்டில நம்மளுக்கும் இந்த எக்ஸ்பிளனேஷன் ஆப்ட். ஏன்னா நம்மளால வேற எதுவுமே கம்பேர் பண்ணி புரிஞ்சிக்க முடியாததால நம்மள பௌதிகத்துல இருக்கிற அந்த சூரியனோட கம்பேர் பண்ணாதான் நம்மளுக்கு க்ளோசஸ்ட் வெர்ஷன். அப்படியே 1000 கணக்கான சூரியன்கள் ஒரே டைம் இருந்தா எப்படி இருக்கும் அந்த ஜெகத் ஜோதி என்போம் இல்லையா, அப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இதுல வந்து இது மோர் ஆஃப் அ என்ன சொல்றது, ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி, லைக் நம்மள புரிஞ்சிக்கிறதுக்கோசரம் அவர் அந்த எக்ஸாம்பிளா கொடுக்குறாரு அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றத நம்ம மேலும் 11.13ல பார்க்கலாம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தத்ரைகம் ஜகத் கிருஷ்ணம் ரவிபக்தம் அநேகதா அபஷ்யத்தேவ தேவஸ்ய ஷரீரே பாண்டவஸ்ததா. அச்சமயத்தில் இறைவனுடைய விஸ்வரூபத்தில் பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்தில் அர்ஜுனனால் காண முடிந்தது. பொருளுரை. தத்ர அதாவது அங்கே என்னும் சொல் இங்கே மிகவும் முக்கியமானது. அர்ஜுனன் விஸ்வரூபத்தை கண்டபோது கிருஷ்ணரும் அர்ஜுனனும் இருவருமே ரதத்தில் அமர்ந்திருந்தனர் என்பதை இது குறிக்கிறது. அந்த ரூபத்தை காண்பதற்கான சிறப்பு போர்வையை கிருஷ்ணர் அர்ஜுனனுக்கு மட்டும் கொடுத்ததால் போர்க்களத்தில் இருந்த மற்றவர்களால் இதனை காண முடியவில்லை. கிருஷ்ணரின் உடலில் பல்லாயிரக்கணக்கான லோகங்களை அர்ஜுனனால் காண முடிந்தது. பற்பல பிரபஞ்சங்களும் பற்பல லோகங்களும் இருப்பதை நாம் வேத இலக்கியங்களிலிருந்து அறிகிறோம். அவற்றில் சில கிரகங்கள் மண்ணாலும், சில கிரகங்கள் பொன்னாலும், சில கிரகங்கள் மணிகளாலும், சில கிரகங்கள் மிக பெரியவையாகவும், சில கிரகங்கள் சிறியவையாகவும், மற்றும் பல கிரகங்கள் பல்வேறு வகையிலும் உருவாக்கப்பட்டுள்ளன. தனது ரதத்தில் அமர்ந்தபடியே அர்ஜுனனால் இவை அனைத்தையும் காண முடிந்தது. ஆனால் அர்ஜுனனுக்கும் கிருஷ்ணருக்கும் இடையே என்ன நடந்து கொண்டிருந்தது என்பதை வேறு யாரும் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா, மகாவிஷ்ணுல இருந்து நிறைய அண்டங்கள் வருதுன்னு. அவரால் அர்ஜுனர் எல்லாத்தையுமே பார்க்குறாரு. ஒரு அண்டங்கள் நிறைய, அதாவது ஒன்று ஒரு வெரைட்டியில் வருது இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாரு. ஒரே இடத்துல இருக்காரு. அவர் என்னெல்லாம் பார்க்குறாரு அப்படின்னா, சிலது வந்து தங்கத்தால், சிலர் வந்து வைடூரியம், வைரம், அந்த மாதிரி நிறைய ஃபார்ம், சிலது மண்ணால், அந்த மாதிரி நிறைய ஃபார்ம்ல வந்து அந்த அண்டங்கள் இருக்கு அப்படின்னு. அவரால் எல்லாமே எங்கெங்கேயோ போகாம ஒரு இடத்துல இருந்தே வருது அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுல என்னன்னா, கிருஷ்ணர் வந்து எவ்வளோ கிரேட் அப்படின்றத நம்ம பார்க்குறோம், ரைட்? அது வந்து ஏன் வருதுன்னா, இவருக்கு வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, அர்ஜுனருக்கும் ஆசை, ரைட்? அந்த டிவைன் விஷன் எதுக்கு அவர் கொடுத்தாருன்னா, அவர் டைரக்டா இவர் சொன்னதெல்லாம் எப்படி, இவருக்கு வந்து கியூரியாசிட்டி இல்லை. அர்ஜுனருக்கு வந்து கிருஷ்ணருக்கு இருக்குமான்ற சந்தேகம் இல்லை. அப்படி இருக்கே அந்த ஃபார்ம் பார்க்கலாமே. நம்ம பார்ப்போம் இல்லையா, ஓ நம்மளுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு வந்து இவ்வளோ பெரிய சிஓவா இருக்காரா, என்னதான் வீட்டில் போய் பார்த்தாலும் ஒரு தடவையாவது ஆஃபீஸில் போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம் வரும், ரைட்? இப்போ மோடியோட அம்மா கூட பார்த்தா வீட்டில் இருக்கிற மோடி தான் பிடிக்கும், ஆனால் ஒரு தடவையாவது ஆஃபீஸில் போய் பார்க்கணும் அப்படின்ற ஒரு ஆசை வரும் இல்லையா. அதே ஆசை தான் அர்ஜுனருக்கும் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த ஃபார்ம் அவர் பார்க்கறதால, ஆசைனால இவர் அந்த விஷன் கொடுக்குறாரு. ஸோ அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, குட்டி குட்டியா நீங்க பாத்தீங்கன்னா இப்படி கண்ணு இப்படி வச்சு பார்த்தா அந்த இதுல வந்து நம்ம குட்டி குட்டியா ஒரு போற மாதிரி தெரியும் இல்லையா. ஆனா அது வந்து மைக்ரோஸ்கோப் பார்த்தோம்னா ரொம்ப கிளியரா தெரியும். அதே மாதிரி நம்மளால நிறைய வந்து நம்மளோட கண்ணுல பார்க்க முடியாது. நம்ம இந்த கண்ணை வச்சுட்டு நம்மளால பௌதிகமே நிறைய பார்க்க முடியாது. நம்ம டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் அந்த சன்ல இருக்கச்சே சிலதுக்கு தெரியும். பீம்ல நம்மளே பாத்தீங்கன்னா ஒரு சன்லைட் வரைச்சி அந்த பீம்ல நிறைய தெரியும், ரைட்? அதனால வந்து அதுக்கோசரம் இந்த சூப்பர் ஹியூமன் பவருக்கு வந்து இவருக்கு கொடுக்குறாரு அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதனால இவர் வந்து அதை பார்க்கறதுக்கு ஆசைப்படுறதுக்கு அவருக்கு அவரோட ஆசையும் நிறைவேறிச்சு. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் 11.14. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ததஸ்ஸ சம்மயாவிஷ்டோ ஹ்ரிஷ்டோ ரோமோ தனஞ்சயः பிரணயம்ய சிரசா தேவம் கிருதாஞ்சலீர் அபாஷத. பின்னர் வியப்பிலும் குழப்பத்திலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடல் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினான். பொருளுரை. தெய்வீக காட்சி காட்டப்பட்ட உடனே கிருஷ்ணருக்கும் அர்ஜுனருக்கும் இடையே ஆன உறவு மாறுகின்றது.
முன்பு கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையில் நட்புறவு இருந்தது. ஆனால் விஸ்வரூபத்தை கண்ட பிறகு பெரும் மரியாதையுடன் கூப்பிய கரங்களுடன் கிருஷ்ணரை சிரம் தாழ்த்தி வணங்கும் அர்ஜுனன் அவரிடம் பிரார்த்தனை செய்கிறான். இவ்வாறாக அர்ஜுனின் உறவு நட்பை அடிப்படையாக கொண்ட உறவிலிருந்து சாக்கிய ரசத்திலிருந்து வியப்பை அடிப்படையாக கொண்ட உறவாக அற்புத ரசமாக மாறுகிறது. சிறந்த பக்தர்கள் கிருஷ்ணரை எல்லா உறவுகளின் ரசங்களின் உறைவிடமாக காண்கின்றனர். சாஸ்திரங்களில் 12 விதமான அடிப்படை உறவுகள் விளக்கப்பட்டுள்ளன. அவை அனைத்தும் கிருஷ்ணரில் காணப்படுகின்றன. 2 உயிர்வாளிகளுக்கு இடையே ஆன உறவு, தேவர்களுக்கு இடையான உறவு, அல்லது பரம புருஷருக்கும் அவரது பக்தர்களுக்கும் இடையான உறவு என எல்லாவித உறவு பரிமாற்றங்களின் பெருங்கடலாக கிருஷ்ணர் விளங்குகிறார் என்றும் கூறப்பட்டுள்ளது. அர்ஜுனன் இங்கே அற்புத ரசத்தால் ஊக்குவிக்கப்பட்டுள்ளான். இதன் காரணத்தால் நன்னடத்தையும் அமைதியும் சுவாபமாக கொண்ட அர்ஜுனன் பரவசத்தினால் மூழ்கி உடலில் உள்ள மயிர்கள் கூச்செறிய கூப்பிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளின் வழங்கியபடி பிரார்த்தனை செய்ய தொடங்குகிறான். அவன் பயப்படவில்லை என்பதையும் பரமபுருஷனுடைய அற்புதங்களால் பாதிக்கப்பட்டுள்ளான் என்பதையும் கவனிக்க வேண்டும். உடனடி விளைவு வியப்பு, அற்புத ரசம். அன்புடன் கூடிய அர்ஜுனனின் இயற்கையான நட்புறவு வியப்பினால் நிறைந்திடவே அவன் இவ்வாறு நடந்து கொள்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. சோ இந்த டைம் வந்து அவருக்கு பயம் இல்லை. அது ரொம்ப கிளியரா இது வந்து என்னன்னா அற்புதம். இப்ப நம்ம பாவனா பொறுமையா காமா இருக்கிறவங்க இப்போ சடனா வந்து இப்ப இப்படி இருக்கிறவங்க இப்படி போகுது இல்லையா, அப்படி அவருக்கு ஆச்சரியமா இருக்கு. மொத்தம் வந்து மெயினா எத்தனை ரசங்கள் இருக்கு? 5 ரசங்கள் அஞ்சு மாதாஜி. 5 ரசம், மாதாஜி. வாத்சல்ய ரசம் 12 மாதாஜி. இன்னும்டா. அதுல Correct. அஞ்சு பிரைமரி வந்து அஞ்சு. இன்னொன்னு ரசாஸ்னா Leave வந்து அஞ்சு. அந்த மெயின் வந்து 5 மாதாஜி. சாந்த ரசம், புரியுது. சாக்கிய ரசம், தாசிய ரசம், வாத்சல்ய ரசம் அண்ட் மாதுரிய ரசம். வெரி நைஸ். சோ இது 5 பிரைமரி ரசாஸ். இதை தவிர எத்தனை ரசங்கள் செகண்டரி இருக்கு? 7 7 more மாதாஜி. மாதாஜி. அதுல ஒண்ணு அற்புதம் பயம் அந்த மாதிரி சொல்றது. அதுல மீதி 7 கரெக்டா தெரியல. என்னெல்லாம் வருதோ சொல்லுங்க. ஒண்ணு வந்து அற்புதம் கரெக்ட், ஒண்ணு வந்து பீதான்றதா பயம், சாரி பயான்றது பயாதா. சோ பயா. இதை தவிர சரி இப்போ இன்னொரு க்ளூ கொடுக்குறேன். பீஷ்மர் என்ன ரசத்துல சண்டை போட்டாரு? கோபம் தான். பட் அது வந்து கோபம்ன்ற வேர்ட் யூஸ் பண்ண மாட்டோம் நம்ம. வந்து வீரிய ரசம், வீரம், வீரரசம். அற்புதம், வீரியம், பயா 3 சொன்னீங்க. இதுக்கப்புறம் கருண ரசம், ரைட்? ஒரு பேத்ரிக் ஃபீலிங், கருணா. கோவம்ன்றது வந்து பீமருக்கு பொருந்தாது. அது வந்து ரௌத்ரா, அது வந்து கோவம். அது எதுனா நம்மளோட அனுமானுக்கு பொருந்தும். அதாவது அவர்கிட்ட இல்ல, அவருக்கு வந்து என்னன்னா ராமருக்கு வந்து இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு ராவணனை பார்த்தோன்னே அந்த கோவம் வருது இல்லையா, அது செகண்டரி ரசா அவரோட தாசியத்தோட சேருது. அண்ட் ஹஸ்யான்றது வந்து சிரிக்கிறது, ஒரு சந்தோஷத்துல இருக்கிறது. அண்ட் இன்னொன்று வந்து விபக்சா அப்படின்றது வந்து டோட்டல் டிசாஸ்டர் அப்படின்ற ரசா. ஸோ இது வந்து சப்த ரஷாக்கள் வந்து அப்புறமா சேருது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய லீலால இருக்கும் சைத்தன்யால. ஸோ இதெல்லாம் தான் மெயின் ரசாக்கள். அகில் இப்போ வந்து ஷீலா பிரபுபாத் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிருஷ்ணா வந்து எல்லா ஓஷன் ஆஃப் ரசா சொல்லுவாங்க, ரைட்? சமுத்திரம் அவ்வளோ இருக்கு. அர்ஜுனா வந்து ஃப்ரெண்ட்ஷிப் தான். ஸோ பிரைமரி ரசான்றது ஒரு குவாலிட்டி இருக்கும். அதோட ஆட் ஆகிற ரசா வந்து அற்புதம் இவருக்குன்னு. இவர் மறுபடியும் பயம் எல்லாம் இல்லை இவருக்கு, ஏன்னா அது மறுபடியும் ஹைலைட் பண்றாரு. அவர் வந்து வாவ் அப்படின்ற ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு. அதனால வந்து என்ன அவருக்கு ஏன்னா கண்ணில் வந்து பாத்தீங்கன்னா அற்புதம் தான் இருக்கு. லார்ட் வந்து என்ன நம்ம விஷயா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது அவர் தான் அந்த ஆப்ஜெக்ட் ஆஃப் ரசாவோட மெயின் அவர் தான். அவரை பார்க்கறச்சே மறுபடியும் அவர் பார்க்கறச்சே என்ன ஆகுதுன்னா, அந்த ரசா வந்து அவருக்கு வந்து ரொம்ப ஆறுதால அவரோட பாவா என்ன ஒரிஜினல் பாவா ஃப்ரெண்ட்ஷிப்ல இருந்து அனுபவா செகண்டரி பாவா வந்துச்சு. என்னன்னா அப்படியே அவர் கையை கூப்பிட்டு தலை ஷீரா அப்படின்னா தலை இருக்கு. சாத்விக பாவன்றது எக்ஸ்டசின்னு சொல்லுவாங்க, முடியெல்லாம் தொடக்குன்னு நிக்குதுன்னு இல்லையா. அனுபவானது வந்து கை வந்து கட்டி நிக்கிற ஸ்டைட்டு. சாத்விக பாவான்றது வந்து பக்தி ரசாமிருத சிந்துல இருக்கு. இதெல்லாம் என்னன்னா இது வந்து முடியெல்லாம் நிக்குதுன்னு சொல்லுவோம், கரெக்டா? அதுக்கு என்ன கூஸ் பம்ஸ்ன்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம், தமிழ்ல என்ன சொல்வீங்க? புல்லரிக்குது, கரெக்டா?
ஆமா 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 அது. சரி, மயிர்கூச்செறிதல் மாதாஜி. மயிர்கூச்செறிதல் கரெக்ட். ஸோ இது வந்து என்னன்னா நம்ம கண்ட்ரோல்ல இல்லை, இது ஆட்டோமேட்டிக்கா டக்குன்னு வரும் இல்லையா, சிக்கு சிக்குன்னு. அதுதான் சாத்விக பாவம், ஸ்பான்டேனியஸா வர்ற ஒரு பாவம். அனுபவான்றது கான்சியஸா, இப்போ நான் கை கட்டுறேன்னா நான் எனக்கு தெரிஞ்சுதான் நான் கட்டுவேன், டபக்குன்னு கட்ட மாட்டேன். ரிஃப்ளெக்ஸ்ல வரலாம், பட் அது வந்து எனக்கு கண்ட்ரோலே இல்லாம போற பாவம் தான் இது. இந்த கூஸ் பம்ப்ஸ், ரைட், நம்ம ஒள்ளு சிலுத்து போறது அப்படின்னு. இப்போ அவர் வந்து என்னன்னா ரொம்ப சந்தோஷம் அவருக்கு இருக்கு, அதெல்லாம் வந்து அவருக்கு மிக்ஸ் ஆகி அவர் பார்க்குறாரு அந்த யூனிவர்சல் ஃபார்ம் பார்க்கறச்சே அப்படின்னு. அந்த ஒரு யூனிவர்சல் ஃபார்மில் அர்ஜுனாவோட ரியாக்ஷனை அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக நம்ம பார்க்குறோம் அப்படின்றத பார்க்கலாம். அது சஞ்சயும் பார்த்து இதெல்லாம் இவர் வந்து துருத்ராஷ்டிராக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ வந்து என்ன சொல்கிறாருன்னா, இதை பார்த்துட்டு அவர் என்ன சொல்கிறாரு அப்படின்றது தான் 7 வர்சஸ் வரும். 15லேருந்து 17 வந்து அர்ஜுனர் இப்போ பேச போகிறாரு. படிங்க, வெரி பியூட்டிஃபுல் ஸ்லோகா, இது ஒண்டி நான் படிக்கிறேன். அர்ஜுனா உவாச்சா பஷ்யாமி தேவாம்ஸ்தவ தேவதேவா சர்வாம்ஸ்ததா பூத விசேஷ சங்கான் பிரம்மானமீஷம் கமலாசனஸ்தம் ரிஷீம்ஸ்ச சர்வாம் உரகாம்ஸ்ச திவ்யான். ஹரே கிருஷ்ணா, படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அர்ஜுனன் கூறினான், எனது அன்பிற்குரிய இறைவனே கிருஷ்ணா, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக வீற்றிருப்பதை நான் காண்கிறேன். தாமரை மலரில் அமர்ந்துள்ள பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களையும் நான் காண்கிறேன். அகிலத்துள்ள அனைத்தையும் அர்ஜுனன் காண்கிறான் என்பதால் அகிலத்தின் முதல் படைப்பாகிய பிரம்மாவையும் அகிலத்தின் கீழ்ப்பகுதியில் கர்ப்போத கஷாயும் விஷ்ணு படுத்திருக்கக்கூடிய திவ்யமான நாகத்தையும் அவன் காண்கிறான். படுக்கையாக விளங்கும் அந்த நாகம் வாசுகி என்று அழைக்கப்படுகிறது. வாசுகி என்று அறியப்படும் வேறு பல நகரங்களும் உள்ளன. தாமரை மலரை போன்று விளங்குவதும் அகிலத்தின் முதல் உயிர் வாழியான பிரம்மதேவர் வசிக்கக்கூடியதுமான பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த லோகம் முதல் கர்ப்போத கஷாய் விஷ்ணு வரை அனைத்தையும் அர்ஜுனனால் காண முடிந்தது. அதாவது தனது ரதத்திலேயே ஒரே இடத்தில் அமர்ந்திருந்த அர்ஜுனனால் ஆரம்பம் முதல் இறுதி வரை எல்லாவற்றையும் காண முடிந்தது. முழுமுதற் கடவுள் கிருஷ்ணரின் கருணையால் மட்டுமே அது சாத்தியமாகிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ இவர் என்ன பார்க்குறாரு அப்படின்னு ரொம்ப கிளியரா சொல்றாரு. இப்போ என்னன்னா, அர்ஜுனா வந்து உட்கார்ந்த இடத்துல ஒரே இடத்துல என்னன்னா, அதாவது ஃபர்ஸ்ட் அவர் எல்லாமே பார்க்க முடியும், பல அண்டங்கள் பார்க்குறாரு. அதுல இருக்கிற அண்டத்துல வந்து கர்ப்போதக சாய் விஷ்ணு உட்கார்ந்து படுத்திருப்பாரு இல்லையா, அவர் அனந்த சேஷால படுத்திருப்பாரு அப்படின்னு. பிரம்மா தான் ஃபர்ஸ்ட் ஹியூமன் பீயிங், லிவிங் பீயிங், ரைட். அப்போ அவர் பார்க்குறாரு என்னன்னா, அந்த செலஸ்டியல் சர்பெண்ட் அனந்த சேஷ், ரைட், அவர் கர்ப்போதக சாய், அவர் வந்து லோவர், அவர் வந்து நம்ம என்ன சொல்றாங்க, அந்த யூனிவர்ஸோட லோவர் சைட்ல இருக்காரு, கீழே படுத்திருக்காரு, ரைட். அந்த பெட்டுக்கு வாசுகின்னு ஒரு பேரும் இருக்கு. இப்போ வாசுகி அனந்த சேஷா, இப்போ வாசுகி அவர் பெட்டு பேருனாலதான் ஒண்ணு வந்து வசுதேவோட மகனால இவர் பேர் வந்து வாசுதேவா அப்படின்னு ஒரு பேர் இருக்கு, ஏன்னா அவரோட அப்பா வசுதேவா. இப்போ இன்னொரு ரீசனால அவருக்கு ஏன் வாசுதேவான்னு இருக்குன்னா, வாசுகி அவரோட படுக்கையின் பேரும் அது, அதனால அது வாசுகின்னு. இப்போ நம்ம வந்து மற்ற பாம்புகளும் இருக்கு வாசுகின்னு, அதோட கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது, ரைட். அதுவும் இப்போ பாத்தீங்கன்னா நம்ம என்னது சமுத்திர மந்தன்ல வந்து இருக்கும் இல்லையா, அந்த வாசுகி வேற. இங்க வந்து சொல்றது வந்து இவங்க சொல்ற அவரோட படுக்கை வந்து நம்மளோட அனந்த சேஷ் படுக்கைக்கும் இந்த பேரு கொடுத்தது, அதனால இது சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால ரெண்டுமே கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இது வந்து ஒரே ஒரு டவுட், ஆதிசேஷனாலும் அனந்த சேஷனாலும் ஒண்ணா மாதாஜி? ரெண்டும் ஒண்ணுதான் மாதாஜி. ஆதிசேஷா நம்ம ரொம்ப பாத்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ற வேர்ட் வந்து அனந்த சேஷான்னு யூஸ் பண்றோம். இது ஜஸ்ட் நம்ம வந்து நம்ம மாதவாச்ச சம்பிரதாயத்துல ரொம்ப ஆதிசேஷான்றதுக்கு பதில் அனந்த சேஷான்ற பேர் யூஸ் பண்றோம். ராமானுஜ சம்பிரதாயால ஆதிசேஷா அப்படின்னு யூஸ் பண்ணுவாங்க. ரெண்டுமே ஒண்ணுதான். அவங்க என்ன மீன் பண்றாங்கன்னா, ஆதி ஒரிஜினலி வந்த சேஷன் ஆகு அப்படின்ற கான்செப்ட். நம்ம எல்லாமே அனந்தமும் இருக்கிறவர் அப்படின்றதுனால, பட் ரெண்டுமே ஒருத்தரையே தான். அதாவது பலராமோட எக்ஸ்பான்ஷன் தான் ஆதிசேஷா, அனந்த சேஷா, ரெண்டுமே ஒண்ணுதான், இன்டர்சேஞ்சபிள் நேம்ஸ். ஸோ லைக் பலராமன் சிலரு, பலதேவன் சிலர் யூஸ் பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அந்த கான்செப்ட் மாதிரி ரெண்டுமே. சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. எஸ், தேங்க்யூ மாதாஜி. 11.16. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, நான் படிக்கிறேன் மாதாஜி. அநேக பகூதர பக்த நேத்திரம் பஷ்யாமி துவாம் சர்வதோனந்த ரூபம் நாந்தம் நமத்யம் ந புனஸ்வாதிம் பஷ்யாமி விஸ்வேஸ்வர விஸ்வரூபம். உலகத்தின் இறைவனே, விஸ்வரூபமே, நான் உமது உடலில் பற்பல கைகளும் வயிறுகளும் வாய்களும் கண்களும் எல்லையற்றது
எங்கும் பரவி இருப்பதை நான் காண்கிறேன். உம்மில் நான் ஆதியையோ நடுவையோ முடிவையோ காணவில்லை. பொருளுரை: முழுமுதற் கடவுளான கிருஷ்ணர் எல்லையற்றவர் என்பதால் அவர் மூலமாக எல்லாவற்றையும் காண முடிந்தது. ஹரே கிருஷ்ண. வெரி நைஸ். அநேக பாஹு ஆர்ம்ஸ். ஓகே. உதரா நம்ம பார்த்துருக்கோம். உதர பஷ்ட வேகம் வாச்சு வேகம்ல உதரானா வயிறு பெல்லி, வக்ரம் ஆல்ரெடி பார்த்தோம் வாய், நேத்திரம் கண்கள் அப்படின்னு. ஸோ பஷ்டாமி அனந்த ரூபம், உன்னோட ரூபம் இங்கேயும் சொல்லுங்க. ஆதி புருஷன் அனந்த புருஷா ரெண்டுமே யூஸ் பண்றோம் இல்லையா கிருஷ்ணருக்கு. அதே மாதிரிதான் அவர் பலராமும் கிருஷ்ணரும் வெவ்வேறு இல்லை, அதனால அவருக்கும் ஆதி சேஷன் அனந்த சேஷன் ரெண்டு பேரும் யூஸ் பண்றோம். ஸோ அனந்தம் இவர் வந்து பிகினிங், அனந்தம் ஃபுல்லு அவர், பிகினிங்கு மிடில் எல்லாமே அவர் தான் அப்படின்றதும் சொல்றாரு. அதனால வந்து இதுல எண்டும் இல்லை, இதுக்கு பிகினிங்கும் இல்லை, நடுவும் இல்லை. ஏன்னா அதுதான் நம்ம பாக்குறோம் இல்லையா, ஈஸ்வர பரமகிருஷ்ண சச்சிதானந்த விக்கிரக அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அதுலயும் வந்து சச்சிதானந்த விக்ரம், ரைட்? பிகினிங்கும் இல்லை, எல்லாமே அங்கேயும் இருக்கு. ஸோ அதே மாதிரி இவர் வந்து அன்லிமிட்டெட் அப்படின்னு சொல்றாரு. அதனால அவ்வளோ ஸ்பெஷல்னால கிருஷ்ணா ஓட எல்லா ஃபார்மும் இவரால் இருக்குது, இவரால் பார்க்க முடியுது. ஸோ யூனிவர்சல் ஃபார்ம்ல இவர் என்னன்னா உட்காந்த இடத்துல எல்லாம் சுத்தி பார்த்தா இது வந்து நம்மளால இமேஜினே பண்ண முடியாது. ஏன்னா இட்ஸ் அ மல்டி டைமென்ஷனல் ஃபார்ம் அப்படின்றத பார்க்குறோம். இப்போ இது வந்து பியூர்லி இமேஜினரி, இது உண்மை இல்லைன்னு நிறைய பேர் சொல்லுவாங்க, ரைட்? இது கத்துறதுக்கே இருப்பாங்க. மற்ற டெக்ஸ்ட் படிங்க அப்படியே, அதுக்கப்புறம் மாதாஜி ஒரு நிமிஷம். இப்ப நீங்க சொன்னீங்க நமக்கு வந்து இது இமேஜினரின்னு சொல்றாங்கன்னு. நமக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸாம்பிளே இங்க இருக்கே மாதாஜி. ஆகாயத்தை நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா எங்க அது ஆரம்பிக்குது எங்க முடியுதுன்னு நமக்கு தெரியல. நம்ம கண்ணுக்கு முன்னால் ஆகாயம் இருக்கு, ஆனா நம்மளால அது மாதிரிதான் கடவுளும் எங்க இருந்து ஆரம்பிக்கிறாரு முடிகிறாரு என்னன்னு ஒண்ணும் தெரியாத ஒரு நிலைமைன்னு நம்ம நினைக்கணுமே தவிர, இப்படி இது வந்து இமேஜினரின்னு நம்ம நினைக்க கூடாது மாதாஜி. வெரி நைஸ் மாதாஜி. இது வந்து நீங்க டிவோட்டினால உங்களால ரிலேட் பண்ணி உங்களால சொல்ல முடியுது. பட் ப்ரூஃப்ல இருக்கிறவங்க இது எப்படி ஸ்டார்டிங் இல்லை எண்ட் இல்லைன்றதா உங்களை மாதிரி அவங்க இந்த மாதிரி ஆகாசத்தை சொன்னா அவங்களால ஒரு லெவலுக்கு புரிஞ்சுக்க முடியும். அதுக்கோசம் தான். தேங்க்யூ மாதாஜி, வெரி நைஸ். நீங்க படிச்சுட்டு இருங்க, ஒரே ஒரு செகண்ட், ஜஸ்ட் 1 செகண்ட். டோர் ஆன்சர் பண்ணி श्लोक arrange वासिंग माताजी. பிரபுஜி படிக்கிறேன். Okay माताजी. கிரீடம் கதீனம் சக்ரீனம் ச தேஜோ ரஹிம் पढ़िए माताजी. படிக்கட்டுமா பிரபுஜி? Okay, पढ़िए माताजी. கிரீடினம் கதினைஞ்ச பிரகாசமாக விளங்கும் ஜோதியில் உனது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல ஸ்லோகம் மகுடங்கள் படிக்கிறாங்க அவங்க, படிக்கட்டும் அவங்க. ஒரு நிமிஷம் அது படிங்கம்மா, ஸ்லோகம் ஒழுங்கா படிங்க, காதை விடுது வரைக்கும். ஹரே கிருஷ்ணா படிக்கிறேங்க மாதாஜி. கிரீடினம் கதீனம் சக்ரீனம் ச தேஜோ ரஷிம் சர்வத்தோ தீப்த மந்தம் பஷ்யாமி துவாம் துர்நீக்ஷயம் சமந்தாத் தீப்தநாளாத் கத் யுத்திம் அப்பிரமேயம். அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்துவிட்டு எரியும் நெருப்பினை போன்று எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது ரூபத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள் கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஸோ ரொம்ப பியூட்டிஃபுல்லா என்ன சொல்றாங்கன்னா, கிரீடம் நம்மளே தெரியும்ல, கிரீடம் தலையில வைக்கிறது, கதினாம் நம்ம கதம், ரைட்? அதை சொல்றாரு. சக்கரம், சங்கு சக்கரம், சங்கு விடுங்க, சக்கரம் சுதர்ஷன் சக்கராவை சொல்லியிருக்காரு. தேஜோ ராசம், ஸோ தேஜோனா சூரியன், ரைட்? அந்த மாதிரி நெருப்பு அண்ட் அந்த மாதிரி அந்த ஷைனிங் வருது இல்லையா? ஸோ அப்படி இருக்கிறவர் வந்து அவ்வளோ ஷைனிங், அந்த பிளேசிங் ஃபயரோட ஷைனிங் இருக்கு அண்ட் எட் க்ளோயிங், அப்படி அருவருப்பா இல்லாமல் அப்படி ஷைன் ஆகுது. அவருக்கு எல்லா இடத்துல இருந்து இருக்கிறதால அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக அவர் காட்சி தெரிகிறாரு அப்படின்னு. இப்போ இந்த ஃபார்ம் மாதாஜி சொன்ன மாதிரி இமேஜினேஷன் இல்லைன்றதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரூஃப் என்னன்னா, அஃப்கோர்ஸ் இது வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க லாஜிக்ல. பட் ஈவன் அதர்வைஸ் வேதங்கள் தாய் மாதிரி, அதை கொஸ்டின் பண்ணக்கூடாது. புராணங்களும் வேதங்களும் நம்ம பிளைண்டா பிலீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அதனால நம்ம இந்த லவ்லி ஃபார்ம் வந்து என்னன்னா, நிறைய வருடங்கள் இருக்கிறதால நிறைய பெனன்ஸ் பண்ணிட்டு பாக்குறவங்களால கூட சிலரால பார்க்க முடியும். எக்ஸாம்பிள் துருவாவும் பார்த்திருக்காரு, ரைட்? அவர் வந்து பாத்தீங்கன்னா துருவா வந்து இமேஜினேஷன்ல இருக்காது, அர்ஜுனாவும் இமேஜினேஷன்ல. ஏன்னா ஃப்ரெண்டு பாவத்துல இருக்கிறவன் திடீர்னு இமேஜின் பண்ண மாட்டான். அவர் வந்து இனிமே பார்க்க போறோம், பிரம்மா ருத்ரா இவங்க எல்லாமே கும்பிடுறாங்க. அப்பனா எந்த லெவலுக்கு இந்த ஃபார்ம் ட்ரூன்றதுக்கு இனஃப் ப்ரூஃப்ஸ் இருக்கு அப்படின்னு.
அண்ட் இதுக்கு வந்து அவர் பியூட்டிஃபுல் அனாலஜி கொடுத்துருக்காரு. மாதாஜி கை கொடுத்த மாதிரி இவரோட இது வந்து அப்படியே கிளேரிங் எஃபல்ஜன்ஸ்னா அப்படி ஜெகத் ஜோதியா அவர் இருக்காரு அப்படின்னு. இது வந்து பார்க்க கூட முடியாத லெவலுக்கு அவ்வளோ அழகான ஒரு ரூபம் அப்படின்றத அவர் வந்து இதுல எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இப்போ நெக்ஸ்ட் 1890 என்னன்னா அர்ஜுனா ட்ரை பண்றாரு அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்கோசரம். ஸோ அது என்ன அப்படின்னு பார்க்கலாம். 18:9 படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, கேக்குதா? हरे कृष्ण माताजी। படிங்க. त्वम् अक्षरं परमं वेदितव्यं, त्वम् अस्य विश्वस्य परं निधानं, त्वम् अव्यय शाश्वत धर्मकोप्ता, सनातस्त्वं पुरुषो मदो मे। அறிய வேண்டியவைகளில் முதன்மையானவர் நீரே, எல்லா அகிலங்களிலும் இறுதி ஆதாரமும் நீரே. நீர் அழிவற்றவீர், மிக பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள். இதுவே எனது அபிப்பிராயம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வெரி நைஸ். ஸோ என்ன சொல்றாருன்னா ஆப்ஜெக்ட், பியோர் ஆப்ஜெக்ட், ரைட்? சப்ஜெக்ட் ஆப்ஜெக்ட். ஆப்ஜெக்ட்னா நம்ம வந்து கும்பிட வேண்டிய யாரு, அந்த ரூபம் நீதான், ரைட்? நம்ம எல்லாம் இருக்கிற சரீரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அவர் இருக்கிற ரெஸ்டிங் பிளேஸும் அதுதான் அப்படின்னு. இருக்கிறதுலே ஓல்டஸ்ட், ரைட்? நம்ம வந்து அத்வைத்தம் அச்சுதம் அநாதம் அனந்த ரூபம், ஆத்யம் புராண புருஷம் நவ யவ்வனம் ச வேதேஷு துர்லபம் அதுர்லப ஆத்ம பக்தோ கோவிந்த மாதி புருஷம் தமாம் பஜாமி. எங்க பார்த்தோம் இந்த ஸ்லோகம்? சமித்தி மாதாஜி. ஹரிபோல். பிரம்ம பிரம்ம சமிதை, ரைட்? ஹரே கிருஷ்ண அத்வைத்தம் மாதாஜி. அனந்த ரூபம், ஏன்னா எல்லா ரூபம், ரைட்? ஆதியம் புராண புருஷன், பழைய இவரு, ஆனாலும் யங்கா இருக்காரு. எப்படின்னா நவ யவ்வனம்னா ரொம்ப யங். இவர் வந்து கிருஷ்ணரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, அவரு வார்ல என்ன வயசு அவருக்கு இருக்கும் ரஃபா? 125 மாதாஜி. அந்த வயசுல இருக்கறச்சே அப்ராக்சிமேட்லி ஓவர் 100 இயர்ஸ் அவரு. அப்படி இருக்கறச்சே அவர் வந்து பாக்கறச்சே வந்து ஒரு 16 வயது மாதிரி இருந்தாரு. 125க்கு அவர் விட்டு போயிட்டாரு பூலோகத்துல. வார் பண்றச்சே அரௌண்ட் 100+ இருக்கும். எக்ஸாக்ட் ஏஜ் ஐ எம் நாட் வெரி ஷுவர். பட் அப்படி இருக்கிறவர் வந்து எவ்வளோ யங் லுக்கனா, ஒரு 16 இயர்ஸ் நவ யவ்வனம் அதுல இருக்காரு அப்படின்னு. ஸோ அப்படி இருக்கிறவர் அவர் ஆல்வேஸ் மெயின்டைனர் ஆஃப் ரிலீஜன் அப்படின்னு. இவருக்கு ஆதி மிடில் எதுவுமே இல்லை. அதான் நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்லோகா, ரைட்? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம். கை வந்து கணக்கல்லாதது, கண்கள். இவரோட கண்கள் என்னன்னா 2 சொல்றாங்க, அதாவது சன் அண்ட் மூன், ரைட்? எச்சக்துரேஷ சகிலா சகலாகிரஹானாம் ராஜா சமஸ்த சுரமூர்த்தி ரசேஷ தேஜாஹ யஸ்ய நயா பிரமதி சம்ருத கால சக்ரோ கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. ஸோ சூரியனுக்கும் சந்திரனுக்கும் அங்கேயும் சொல்லியிருக்காங்க. இது பிரம்ம சமிதால உண்டியில விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலயும் சொல்லுவாங்க, ரைட்? சந்தாம்சி சூராம்சி, அதாவது சூரியன் சந்திரன் மாதிரி இவரோட கண்கள் இருக்கு அப்படின்றத அவர் சொல்றாரு. ஸோ பேசிக்லி எப்படி எக்ஸ்பிளைன் பண்றாங்க அப்படின்னா, இந்த யூனிவர்சல் ஃபார்ம் வந்து நம்ம யூனிவர்ஸ்ல என்னெல்லாம் இருக்கோ அதை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ற ஃபார்ம் தான் யூனிவர்சல் ஃபார்ம். ஹரே கிருஷ்ணா. 11.18. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 18 படிக்கணும் மாதாஜி. படிங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி 19 படிக்கணும் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க பிரபு. 19. அநாதி மத்தியாந்தம் அனந்த வீரியம் அனந்த பாகும் சாஷி சூரிய நேத்திரம் பஷ்யாமி துவாம் தீர்த்த சுதாச பக்தரம் சவ தேஜசா விஸ்வம் இதம் தபந்தம். நீர் ஆரம்பமும் நடுவும் இறுதியும் இல்லாதவர், உமது பெருமை அளவிட முடியாதது, தங்களது கைகள் அளவிட முடியாதவை. சூரியனும் சந்திரனும் உமது கண்கள், உமது வாயிலிருந்து வெளிவரும் நெருப்பு ஜுவாலையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபு. இதே மறுபடியும் இப்ப படிக்கிறாரு. நம்மளுக்கு எப்படி இருக்குன்னா மறுபடியும் படிச்ச மாதிரியே இருக்கு. கரெக்டா? மறுபடியும் எவ்வளவு தடவை அநேக வக்ரம் அநேக நேத்திரம் மறுபடியும் வருது இல்ல? ஏன் மறுபடியும் சொல்றாரு அர்ஜுனர்? அவர் நம்மள மாதிரி ஆப்சென்ட் மைண்டடா, மறந்து போய் மறுபடியும் ரிப்பீட் பண்றாரா? இல்ல மாதாஜி, ஒரு விஷயம் ரொம்ப நம்மள அஃபெக்ட் பண்ணுச்சுன்னா அதை திருப்பி திருப்பி சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ஒரு நிலைமைன்னு நினைக்கிறேன் மாதாஜி அவருக்கு. ரைட், எக்ஸாக்ட். விஸ்வரூபம் விராட் ரூபம் மோரலஸ் ரெண்டும் ஒண்ணுதான். ஸோ பேசிக்லி திரும்ப திரும்ப வந்து ஒண்ணு சொல்றோம்னா நம்ம ரொம்ப எக்ஸைட் ஆனா, பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே இருக்கலாம். ரொம்ப எக்ஸைட் ஆனாலும் பாசிட்டிவாகவும் நம்ம அடிக்கடி சொல்லுவோம்.
நெகட்டிவா சொல்லணும்னா ஏதாவது ரொம்ப பயந்துட்டோம்னா உனக்கு தெரியுமா அப்படின்னு அதையே சொல்லிட்டு இருப்போம். ஸோ அதனால இதுல ரிப்பீட் பண்ணிட்டு இருக்கிறது வந்து அவர் தெரியாமலாம் பண்ணல. அவர் வந்து அவரால் தாங்காம பண்றாரு ஒரே எக்ஸைட்மெண்ட். ஸோ இது வரைக்கும் விஸ்வரூபம் தரிசனம் அர்ஜுனரோட சேர்ந்து சந்தோஷப்பட்டுட்டீங்களா? வாவ் அப்படின்ற ஃபீலிங்ல இருக்கீங்களா? ஆமா மாதாஜி. கண்டிப்பா மாதாஜி, கண்டிப்பா. ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு ராமாயணம் செகண்ட் மகாபாரதம் டிவி சீரியல் கூட எத்தனை தடவை போட்டாலும் திருப்பி திருப்பி பார்த்துட்டாங்கிறாங்க. ஏற்கனவே பார்த்தன்ற நினைப்பு இருக்கிறது இல்ல, மறுபடியும் மறுபடியும் பார்க்கணுன்ற யோசனை எல்லாருக்கும் வருது. அதான் நான் சேட்டியேஷன் அப்படின்னுவாங்க. சாட்டியேஷன்னா என்ன சொல்றது, ரொம்ப ஓவரா இல்ல. திகட்டி போச்சுன்னுவோம். இவர் கிருஷ்ணர் பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி அடிக்கடி எவ்வளவு தடவை கேட்டாலும் நமக்கு வந்து திகப்பு தன்மையே வராதது அப்படின்னு. எதுக்கு நான் கேட்டேன்னா, இப்போ நெக்ஸ்ட் நம்ம கால ரூபத்துக்கு போறோம், ரைட்? ஐ ஆம் அப்படின்னு சொல்ற அந்த ரூபம். இப்படி சந்தோஷப்பட்ட அவரு டக்குன்னு ஒரு மாதிரி டென்ஷன் ஆறாரு ஏன் அப்படின்றத நம்ம இனிமே பார்க்க போறோம். ஸோ 19ல இருந்து 22 என்னன்னா கால ரூபமே எக்ஸ்பிளைன் பண்ண போகுது. ஸோ 19ல வந்து என்ன அப்படின்றத நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸ்லோகம் 19 படிச்சிட்டோம் இல்லையா? ஸோ 19ல ஸ்டார்ட் ஆகுது என்னன்னா, அந்த மெதுவா ஸ்டார்ட் ஆகுது. அவர் வந்து எப்பவுமே வந்து ட்ரெய்லர் டீசர் தான் கொடுக்குறாரு, ரைட்? என்னன்னா அந்த பிளேசிங் ஃபயர் வந்து வாயில இருந்து வருதுன்றாங்க இல்லையா? அந்த பிளேசிங் ஃபயர் வாயில இருந்து வர்றது என்ன குறிக்கிறதுனா, இந்த யூனிவர்ஸ் எல்லாத்தையும் அழிக்க போற அந்த தன்மையும் குறிக்குது. போஷணமும் பண்றாரு அவர், காப்பாத்துறது. இதுவும் அவர் கைகள் கண்கள் அதெல்லாம் அதே மாதிரி பிகினிங் எதுவுமே இல்லை. இதெல்லாம் வந்து மெதுவா டச் ஆஃப் த யூனிவர்சல் ஃபார்ம் வரப்போகுது, வர ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் நம்ம 11 and 20 என்னன்னா, இது எல்லா இடத்துலயும் பரவி இருக்குன்றத நம்ம பார்க்க போறோம். ஸோ 20 இப்போ வந்து ப்ராப்பர் குவாலிஃபிகேஷன் அர்ஜுனருக்கு வந்துச்சு, ரைட்? அவர் டைம் காலரூபத்தை காட்ட போறாரு. அடுத்த 10 வருஷம் வந்து காலரூபம் 20ல ஸ்டார்ட் ஆகுது. படிங்களேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. திவ்யா ஆப்ருதிவ்யோர் இதம் அந்தரம் ஹி வியாப்தம் வைகேன திதிஷ்ச சர்வஹா திருஷ்ட்வா அத்புதம் ரூபம் உக்ரத்வதேவம் லோகத்ரயம் பிரவ்யாதிதம் மகாத்மான். தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்து உள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்ர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பியுள்ளது. பொருளுரை: தியாவ் ஆ புதிவயோ சர்வ பக்தத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட பகுதி மற்றும் லோகத்ரயம் உலகங்கள் ஆகிய சொற்கள் இந்த ஸ்லோகத்தில் மிகவும் முக்கியமானவை. ஏனெனில் இறைவனுடைய இந்த விஸ்வரூபத்தை அர்ஜுனன் மட்டுமின்றி பிற லோகங்களிலும் வசிப்பவர்களும் பார்த்தனர் என்று தோன்றுகிறது. அர்ஜுனன் விஸ்வரூபத்தை பார்த்தது ஒரு கனவு அல்ல. பகவானால் தெய்வீக பார்வை அளிக்கப்பட்ட அனைவரும் போர்க்களத்தில் அவரது விஸ்வரூபத்தை கண்டனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது வந்து ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மீனிங். என்னன்னா, அவர் என்ன சொல்றாருன்னா, இப்ப வந்து பாக்குறாரு அர்ஜுனர், ரைட்? அவர் என்ன பாக்குறாருன்னா, இப்ப வந்து இது ஃபுல் எல்லா ஸ்கை எல்லாத்துலயும் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆயிருக்கு இல்லையா? இப்ப வந்து இங்க சொல்ற 2 வார்த்தைக்கு இப்ப என்னன்னா, இதுல யாரெல்லாம் பாக்குறாங்க, எப்படி ரியாக்ட் ஆகுறாங்கன்றத நம்ம பார்க்க போறோம். இப்ப வந்து 2 வார்த்தைகள் இங்க ரொம்ப ஹைலைட் பண்ணியிருக்காங்க. என்னன்னா, லோகத்ரயம், அதனால 3 உலகத்துக்கும் பார்க்க முடியுதுச்சுன்னு. ஸ்டார்டிங் என்ன சொல்றாங்க, தியாவ் பிருத்திவியோ. ஸோ பேசிக்லி என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம எர்த் பூமி, பிருத்திவினா எர்த், ரைட்? பூமி, அதுக்கும் சொர்க்கத்துக்கும் 2க்கும் நடுவுல இருக்கிற இடம், அது எல்லாமே நிறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. இப்போ அர்ஜுனர் சொல்றதெல்லாம் கனவு மாதிரி இருக்கு. ஸோ இது கனவா அப்படின்னா இல்ல. இத வந்து ஏன் கனவு இல்லைன்னா, மத்த தேவர்களும் பாக்குறாங்க, அசுரர்களும் பாக்குறாரு, பிரம்மா பாக்குறாரு, அசுரர் எப்படின்னா யாருக்கெல்லாம் ருத்ரர் எல்லாருமே பாக்குறாங்க அப்படின்னு. இங்க எல்லாருமே வந்து ஆல்ரெடி தேவர்களுக்கெல்லாம் திவ்ய திருஷ்டி தான் இருக்கு. அதனால அவங்களால விஸ்வரூபத்தை பார்க்க முடியுது. கிருஷ்ணரோட 200 ஃபார்ம் பார்க்க முடியாது. ஷீரோதக சாய் விஷ்ணுவை கூட அவங்களால பார்க்க முடியாது, காதால தான் கேட்க முடியும். ஸோ என்ன சொல்றாங்கன்னா, இப்போ விஸ்வரூபம் பயமானதா அப்படின்னா, பிரம்மாக்கும் நாரதருக்கும் வியாசாருக்கும் இந்த விஸ்வரூபம் கொஞ்சம் கூட பயப்படல, ரைட்? கொஞ்சம் கூட அவங்களுக்கு இல்லை. ஆனா நம்ம சொன்ன அசுரர்களுக்கு பயம்தான் திரட்டுச்சு அப்படின்னு. இது எப்படின்னா, விஸ்வரூபத்தை பக்கத்துல வச்சா நீங்க ஒரு ரூபம் சொல்லுங்க, கிருஷ்ணர் வந்து எந்த அவதாரம் நிறைய பேருக்கு பயம் இருந்துச்சு, நிறைய பேருக்கு பயம் இல்லை, ஒரு சிலருக்கு பயம் இல்லை. நரசிம்ம ரூபம். சிம்ம அவதாரம் பார்த்து பயம்.
நரசிம்ம அவதாரம் பார்த்து நிறைய பேர் பயந்துட்டாங்க. லக்ஷ்மி கூட கிட்ட போக பயந்தாங்களாம். ஆனா நம்மளோட பிரகலாத் வந்து ரொம்ப ஈஸி, நரஹரின்னு கூட்டிட்டு போய் மாலையை தூக்கி போட்டுட்டு வந்துட்டாரு. சோ இது என்னன்னா, இந்த விஸ்வரூபம் வந்து கிருஷ்ணர் வந்து டைரக்டா வந்து பார்த்தாரு அப்படின்னு. சோ இது வந்து அவரோட நம்ம நினைப்போம் அவர் தூங்கிட்டு இருக்கச்சே பண்றாரு அப்படின்னு. இல்ல. ஸோ இப்போ வந்து எல்லாருமே ஏன் பார்க்கலன்னா, எல்லாருக்கும் காம்பிடென்சி இல்லை. அதனால அவங்களால பார்க்க முடியாது. அதனால கிருஷ்ணர் வந்து அந்த பவர் வந்து சிலருக்கு கொடுத்தாரு. அதனால பேட்டில் ஆஃப் குருக்ஷேத்ரால கிருஷ்ணா வந்து ஸ்பெசிஃபிக்கா வந்து எதுக்கு பரித்ராணாய சாதுனாம் விநாசாய துஷ்கிருதம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாயே சம்பவாமி யுகே யுகே. அவர் வந்த ரீசனே என்னன்னா, அதுக்குதான் அவர் சொல்றாரு அந்த முனி கிட்ட கூட, நான் வந்த ரீசனே வந்து இதுக்குதான். இந்த மாதிரி நிறைய வந்து அர்ஜுனர் பார்க்குற யூனிவர்சல் ஃபார்ம் எதுக்கோசரம் காட்டுறாருன்னா, அவர் வர்றதே அழிக்கிறதுக்கு தான். அதனால இப்போ வந்து யாரெல்லாம் அர்ஜுனர் மேல இருக்காங்களோ, எக்ஸாம்பிள் அர்ஜுனர் மேலன்றவங்க வந்து பலராம், பிரம்மா, சிவா, ரைட்? அவங்களால எல்லாம் பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா அர்ஜுனருக்கு மேலதான் பலராம். அப்கோர்ஸ் பலராம் கவுண்ட் எப்படி இருந்தாலும் அவர் வந்து அவரே விஷ்ணு அவதாரம் தான். ஸோ அதனால அவரால் பார்க்க முடிஞ்சிச்சு. ஜீவசக்தியான பிரம்மாவாலையும் பார்க்க முடிஞ்சிச்சு. சிவ ருத்ரா அவரும் போய் பார்க்க முடிஞ்சிச்சு, ஏன்னா அது சிவசக்தி ஆகும். அண்ட் திரௌபதி யுதிஷ்டராலையும் பார்க்க முடியுது, பீமாவாலையும் பார்க்க முடியுது. பார்க்கறச்சே அவங்களுக்கு இந்த டைம் பார்க்க முடியச்சு, அவங்களுக்கு பயம் வரல. ஸோ பிகினிங்ல வந்து வெறும் இவங்க 2 பேருக்கு தான் தெரிஞ்சிச்சு. ஸ்லோவா வந்து இவங்க எல்லாருக்கும் பார்க்க தெரிஞ்ச உடனே இவங்க யாருமே பயப்படல. ஏன்னா இது வந்து அக்னி புராணத்துல சொல்லியிருக்காங்க. ஏன் பயம் இல்லை அப்படின்னா, அவங்க எல்லாருமே வந்து அப்படி நிக்கிறாங்களே தவிர மறந்து பயம் வந்து அவங்களுக்கு இன்னும் வரல அப்படின்றத சொல்றாங்க. 11.21. ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி, மாதாஜி. போர்க்களத்துல மத்தவங்க பார்த்தாங்கன்னா யார மாதாஜி? தெய்வீக பார்வையளிக்கப்பட்ட அனைவரும் போர்க்களத்தில் அவரது விஸ்வரூபத்தை பார்த்தனர். போர்க்களத்துல வந்து அவரை விட எல்டர் ஆனது யாரு? நம்ம யுதிஷ்டராளுக்கு தெரிஞ்சிச்சு, திரௌபதிக்கும் தெரிஞ்சிச்சு, பீமாக்கும் தெரிஞ்சிச்சு. திரௌபதி போர் கலக்கத்துல இல்ல, பட் அவங்களால பார்க்க முடியுது, ரைட்? அதே மாதிரி யுதிஷ்டர் அண்ட் பீமா இவங்க 3 பேராலையும் போர்க்களத்துல இருந்து அவங்களால பார்க்க முடியுது. அப்கோர்ஸ் சஞ்சயா மூலமா துர்தராஷ்டிராக்கு கேள்விப்படுறாரு. அதை தவிர வந்து போர்க்களத்துல இருந்து பார்க்கறது வந்து யுதிஷ்டர் அண்ட் பீமா. பீஷ்மர் எல்லாம் பார்க்க முடியலையா பார்க்க மாதாஜி? மாட்டாரா மாதாஜி? பீஷ்மர், துரோணாச்சாரி வாய்ஸ் யாருக்குமே பார்க்க முடியல மாதாஜி. ஒன்லி அர்ஜுனன் மட்டும். அர்ஜுனருக்கு அப்புறம் வந்து அவரை விட பவர்ஃபுல்லா இருக்கிற யாரெல்லாம் பாக்குறாங்கன்னா, பலராம் எங்க இருந்தா அவருக்கும் தெரியுது தர்சனம். நம்ம பிரம்மா சிவாக்கு தெரியுது. பூலோகத்துல வார்ஃபீல்ட்ல இருக்கிறச்சே யுதிஷ்டருக்கும் பீமனுக்கும் தெரியுது. அதே மாதிரி திரௌபதி அவங்க வந்து அங்க வார்ஃபீல்ட்ல இல்ல, ஆனாலும் அவங்களுக்கும் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அக்னி புராணத்துல இங்க எழுதியிருக்காங்க அவரை இந்த வியூ. ஹரே கிருஷ்ணா. எஸ், ஹரே கிருஷ்ணா. 11.21. ஹரே கிருஷ்ணா. அமீஹி திவாம் சுரசங்கா விஷந்தி ஏசி பீதாஹ ராஜ்வலயோ கிருணந்தி ஸ்வஸ்தி யுக்வா மஹர்ஷி சித்த சங்கா சுவந்தி துவாம் ஸ்துதிபி பிஷ்கலாபிஹி. தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து உம்மில் புரிந்து கொண்டுள்ளனர். அவர்களில் சிலர் மிகவும் அச்சமுற்று கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கின்றனர். மகரிஷிகளும் சித்தர்களும் அமைதி என்று கதறியபடி வேத மந்திரங்களை பாடி உம்மிடம் பிரார்த்தனை செய்கின்றனர். விஸ்வரூபத்தின் பயங்கர தோற்றத்தையும் அதன் ஒளிரும் ஜோதியையும் கண்டு அச்சமுற்று எல்லா கிரகத்திலும் உள்ள தேவர்களும் பாதுகாப்பிற்காக பிரார்த்தனை செய்கின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, எல்லா தேவர்களும் வந்து அவர் முன்னாடி சரண்டர் ஆயிட்டார், ரைட்? ஏன் இதை சொல்றாங்கன்னா, அவங்க எல்லாருமே அவர் உள்ள போறாரு. இது வந்து காலரூபம், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் நிறைய பேர் அதுல வந்து ரொம்ப பயந்துடுறாங்க. அண்ட் அவங்க வந்து கையெல்லாம் கூட்டி அவங்க வந்து ப்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தேவர்களை பத்தி சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய சேஜஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரும் வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சாந்தி சாந்தி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து என்ன சொல்லுவாங்க, வேதங்களை உச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தேவர்கள் வந்து உன்னை என்டர் பண்றது வந்து என்னன்னா, பயப்படி சிலரும், அண்ட் சிலர் வந்து இந்த பயத்திலையும் சிலர் பெருமலையும் நிறைய வந்துட்டு இருக்கு. அந்த இதுக்கோசரம் சிலர் வந்து காப்பாத்து காப்பாத்து அப்படின்னு, ஏன்னா காலரூபம், ரைட்? ஸோ பயத்தை குறிக்கிறது. ஸோ அதை டச் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. இப்போ ருத்ரா, ஆதித்யா, அதாவது சூரியன் அண்ட் ருத்ரா இவங்கெல்லாம், நாட் சூரியன், ஆதித்யான்றது வந்து நம்ம தேவர்கள் அண்ட் ருத்ரான்றது நம்ம சிவா, ரைட்? வசுக்கள்ல யார் ஒரு வசு உங்களுக்கு தெரியும்? காமதேனு மாதாஜி. பீஷ்மர் மாதாஜி. காமதேனுவை தூக்கிட்டு போயிட்டாங்க வசுக்கள். 11.22 படிங்க ஸ்லோகம். ருத்ராத்யவசோ ஏஷ சாத்யா
विश्वे विनो मरुदः सोमपाश्च गन्धर्वयक्षासुरसिद्धसङ्का विशन्दे त्वां विस्मिताश्चैव सर्वे. சிவபெருமானின் பல்வேறு தோற்றங்கள் ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், விஸ்வதேவர்கள், இரு அஸ்வினிகள், மருத்துக்கள், முன்னோர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவரும் உம்மை வியப்புடன் பார்த்து கொண்டுள்ளனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆதித்யா தேவர்கள் சொல்லிட்டேன், வசுக்கள் நம்ம பேசிட்டோம், அஸ்வினி குமாரஸும் உங்களுக்கு தெரியும், மருத்தசன்றது ஒரு 5 டைப் 50 காற்றுக்களோட டைப்ஸ் அதுல இருக்கு. கந்தர்வா உங்களுக்கு தெரியும், பாடுறவங்க எல்லாம். யக்ஷாவோட ராஜா யாரு? ஹெட் ஆஃப் யக்ஷா வருது சொல்லுங்க. இவரு அவரே யமதர்ம மாதாஜி. இல்ல குபேரர். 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 அப்ப யமதர்ம வந்து எதுக்கு அவரு மாதாஜி? அவரு கூட ஏதோ ஒண்ணுல இருக்குல்ல மாதாஜி. யமதர்மராஜா வந்து யமலோகத்துல ஹெட் அவரு. ஓகே. யார் பாவம் பண்றாங்களோ அங்க போறது. அவரு ஸ்பெசிபிக்கா ஒரு கேட்டகரி ஆஃப் பீப்புள எனக்கு தெரிஞ்சு இல்ல. யக்ஷர்கள் ஹெட் ஆறது வந்து நம்ம குபேரர் தான் அப்படின்னு. அசுரர் உங்களுக்கு தெரியும், அசுரர் வந்து அசுர குணம், அவங்க எல்லாருமே வந்து அவங்கள பத்தி இங்க பேசுறாங்க. அப்படியே 11.22 படிச்சீங்க இல்லையா, இப்போ 11.23 படிங்க. ரூபம் மகேதே பகுவக்த்ர நேத்ரம் மகாபாகோ பகுபாஹ்ருபாதம் பகுதரம் பகுதம் சாஸ்திரகராலம் திருஷ்ட்வா லோகா பிரவ்யதிதாஸ்ததாஹம். வலிமையான புயங்களை உடையவனே, உமது பற்பல முகங்கள், கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களைக் கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. யார் சொல்றாங்க நானும் குழம்பிட்டேன் இவங்கள மாதிரின்னு? அர்ஜுனன். ரசா பிரைமரியில இருந்து அவர் செகண்டரி ரசா அற்புதம் இருக்கு. இப்ப என்ன ரசா ஸ்டிக் அடிச்சிட்டு இருக்கு அர்ஜுனருக்கு? கரெக்ட். விஸ்வரூபம் பாக்குறச்சே பயம் வரல, அவருக்கு வந்து அற்புதம். காலரூபம் பார்த்தோன்னே பயம் வந்துச்சு. அவர் வந்து இப்போ பயத்துல மாறிச்சு. இப்ப அர்ஜுனா உண்டி இல்லாம தேவர்களும் டிஸ்டர்ப் ஆயிட்டாங்க பார்த்து, இந்த ஃபார்மை பார்த்து. ஏன்னா எக்கச்சக்க கண்கள், எக்கச்சக்க கைகள், ஆர்ம்ஸ், தை, கால் எல்லாம் உதரா எல்லாம் பார்த்து பயங்கரமான டீத். இங்கதான் வந்து பல்கள் சொல்றாங்க. இது வரைக்கும் பல்ல பத்தி பேசல. இப்போ 11.24 நல்லா இருக்கும். சேதுலட்சுமி மாதாஜி ரொம்ப பியூட்டிஃபுல்லா ஸ்லோகா ரிசைட் பண்றீங்க. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து அர்ஜுனா சொல்றாரு, இப்போ புலம்ப போறாரு அவரு. அடுத்த 24 and 25 என்னோட நிலைமை எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு அவர் புலம்ப போறாரு. அது என்ன புலம்புறாருன்னு நம்ம பார்க்கலாம். 11.24 and 25 24-25 ரெண்டுமே படிச்சிருங்க ஒரே டைம். ஹரே கிருஷ்ண மாதாஜி. நமஸ்பிருஷம் தீப்தம் அநேகவர்ணம் யாத்தானாம் தீப்த விஷால நேத்ரம் திருஷ்ட்வா ஹி த்வாம் பிரவியதி தாந்திர ஆத்மா திருப்திம் நாவி விந்தாமி சமம் ச விஷ்ணோ சம்ஸ்ட்ராணி கராலானி ச தேமுகானி திருட்வைவ காலானல சன்னிபானி திஷோ நா ஜானே நலலேபச சர்ம பிரசீத தேவேஷ ஜகன்னிவாச. தேவர்களின் இறைவனே, உலகங்களின் அடைக்கலமே, என்னிடம் கருணை காட்டுங்கள். கால நெருப்பினை போன்ற உமது முகங்களையும் பயங்கரமான பற்களையும் கண்டபின் எனது மனதை நிலைநிறுத்த முடியவில்லை. எல்லா திசையிலும் நான் குழம்பியுள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது கீழே உள்ளது வாஸ்திரவா? 25 வாசிங்க ஒரே டைம். அதுல 26 27 இருக்கு. பரவாயில்லையா? அது வாஸ்திரவா பூரா 25 சரி. அப்ப கொஞ்சம் இருங்க. இப்போ 11.24 சொல்லலைங்க. 25 சொல்லட்டும். 25 and 26 ஒரு செகண்ட் ஹோல்ட் பண்ணுங்க. அர்ஜுனா வந்து என்ன பாக்குறாருன்னா நிறைய கலர்ஸ் பாக்குறாரு. அது வந்து கலர்ஸ் வந்து ஸ்கை ஆகாயத்தை தொடுற லெவலுக்கு இருக்கு. அந்த வாய், அந்த கண்ணு. இப்ப பாருங்க, நம்ம பயம் நம்மளுக்கும் வரணும். கொட்ட கொட்ட கண்ணு அப்படியே கொதிக்கிற லெவல்ல இருக்கு இல்லையா? அதை பார்த்த உடனே அவரோட மனசு வந்து குழப்பம் அடைஞ்சிச்சு. அவர் ரொம்ப ஸ்டெடியா காமா இருந்த மைண்ட் எல்லாம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாரு. ஏன் அப்படின்றத வந்து தான் அடுத்த இதுல வரும். ஏன்னா இப்போதைக்கு வந்து அந்த பார்த்த உருவமே அப்படியா, அவருக்கு ஏன் அவர் டிஸ்டர்ப் ஆறாரு அப்படின்னு. இப்போ 24ல என்ன பார்த்தோம்? இவன் ஆல் ப்ரொவைடிங் விஷ்ணு, ரைட்? அவர் வந்து என்ன, அந்த கலர்ஸ் எல்லாம் சூரியனை டச் ஆகுது, ஓகே. அதனால என்ன, கண்ணு க்ளோ ஆகுது, ஓகே. மைண்ட் வந்து பயம் வந்துச்சு மெதுவா.
என்னால வந்து ஸ்ட்ரெயிட் என்னோட நிலத்தரமா நான் என்னால இருக்கவே முடியல அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா அவர் விஷ்ணு வந்து சூரியன் சந்திரன் எல்லாம் தாண்டி சொர்க்கலோகத்தை, அதாவது சூரியன் சந்திரனாலே என்ன சொர்க்கம், ரைட்? அங்க போய் தொடராரு அவர் லிட்டரலி. கலர் எல்லாம் கலர் கலரா இருக்கு. அந்த வாயும் அந்த கண்ணும் வந்து ரொம்ப கண்ணு வந்து அந்த நம்மளோட மனசை வந்து டிஸ்ட்ரெஸ்ல போட்டுச்சு. நம்ம இல்ல பாக்குறவங்க, நம்மளுக்கும் இப்போ டிஸ்ட்ரெஸ் ஆகணும். அது வந்து என்னன்னா என்னது ஸ்கைக்கு என்ன சொல்றீங்க? மேகமா? ஆகாயம் ஆகாயம் ஆகாயத்தை தொடர லெவலுக்கு போயிடுச்சுன்னு அந்த ஃபார்ம், ரைட்? அதனால அர்ஜுனர் வந்து அந்த பயத்தை வந்து ஏன் பயம் வந்துச்சு அப்படின்றதால சொல்றாரு. ஏன்னா அவர் வந்து காலம், டைம்ன்றது வந்து அவ்வளவு பயமானா இப்ப நம்மளே பாக்குறோம், டைம் டிவோர்ஸ் எவ்ரிதிங் அப்படின்னு. ஏன்னா இப்ப வந்து ராமானுஜாச்சாரி அதான் சொல்லியிருக்காரு, பரம் யூயம் அப்படின்றது என்னன்னா அந்த 3 குணங்கள் எல்லாம் அப்பாற்பட்டது, ரைட்? சுத்த சத்வா பிளாட்ஃபார்ம்ல இருக்கிறது, அதுதான் சுப்ரீம். மாதாஜி படிச்சாங்களா மனயு அப்படின்னு. ஸோ பேசிக்லி இம்பெரிஷபிள் சுப்ரீம் ஹெவன். அண்ட் சிலர் வந்து சொர்க்கம்னு பறையும் சொல்லுவாங்க, அதாவது வைகுண்டத்தையும் சொர்க்கம் சொல்லுவாங்க. ஆனா நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஸ்வர்க்கம்ன்றது வைகுண்டத்தை ரெஃபர் பண்றச்சே வேற, இங்க இருக்கிற ஹெவன் என்ற ஸ்வர்க்கம் வேற. இந்திரரை இருக்கிற இடத்துல வந்து ஜென்ம மிருத்யு ஜரா வியாதி இருக்கு, இன்டென்சிட்டி தான் குறைச்சல். ஆனா அது டோட்டலி டிஃப்ரெண்ட்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்போ 11.25ல என்ன சொல்றாரு, எல்லா உலகத்தையும் அவர் வந்து ரெஃப்யூஜ் எடுத்திருக்காரு, எல்லாத்துமே அவரோட கண்ட்ரோல்ல இருக்கு. நான் நிலம் ஸ்தலம் எல்லாமே போயிடுச்சு. ஏன்னா அர்ஜுனர் ரொம்ப பேலன்ஸ்டு பர்சன். முடியல, ஏன் முடியலன்னா அந்த பல்லெல்லாம் பாக்குறதும் சரி, அந்த நெருப்பு வந்து என்ன காட்டுறதுன்னா அது டோட்டல் டிஸ்ட்ரக்ஷன் சொல்லுவாங்க இல்லையா, அழிவை காட்டுறது. அதனால அவரால் வந்து டைரக்ஷனே அவருக்கு தெரியல அர்ஜுனருக்கு. ஒரு மாதிரி அவர் ரொம்ப அன்கம்ஃபர்டபுள் ஆயிட்டாரு. அதனால அவர் என்ன பண்றாரு, தேவதேவா அப்படின்னா, தேவதேவானா தேவர்களுக்கெல்லாம் தேவமானவரே, எல்லா யூனிவர்ஸ்க்கும் பிரைம் அபோர்ட் அவர் தான் அப்படின்னு. ஸோ என் மேல கொஞ்சம் கருணை காட்டு அப்படின்னு கேட்க போறாரு. ஏன்னா அந்த ஃபயர் வந்து இங்க இருக்கிறது வந்து வெறும் அக்னியே இல்ல, கிருஷ்ணாவோட விபூதி நம்ம பார்த்திருக்கோம் நிறைய. என்னன்னா நெருப்பும் அவரோட விபூதி, வயிற்றுக்குள்ள இருக்கிற நெருப்பும் அவரோட விபூதியில் ஒண்ணு அப்படின்னு. அந்த மாதிரி இல்லாம இது வந்து டிஸ்ட்ராயிங் விபூதி, அதாவது கடைசியா நம்ம சொல்லுவோம் இல்லையா வைண்டிங் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பவுமே என்ன அனந்த சேஷா வாயில இருந்து இருக்கிற நெருப்பும் அந்த ஹீட்டும் தான் டோட்டல் அனிலேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நெருப்பை இவர் பாக்குறாரு. அதனால அவரால் வந்து அந்த நேச்சுரல் கண்டிஷன் வந்து அர்ஜுனா வந்து சேரிட்டியர் பார்த்து சாரதியா இருக்கிற பார்த்த ஃப்ரெண்டா இருக்கிறவர், ரைட்? அப்படி அதே இடத்துல உட்காந்து இவர் எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காரு. யாருக்கு? இந்த பார்த்தா அர்ஜுனருக்கு. அதனால அர்ஜுனா வந்து ஜஸ்ட் ஒரு என்ன சொல்ல வர்றாரு அர்ஜுனருக்குன்னா, நீ வந்து நான் சாரதியா இருந்து டம்மி பீஸ் மாதிரி இருக்கேன், பட் ஆக்சுவலா இந்த டம்மி பீஸ் யாருன்னா நீதான். ஏன்னா இதெல்லாம் என்ன நடக்க போகுதோ நீ பாரு, எதுக்குன்னா நான் இந்த பூமியை லைட் பண்றதுக்கு நான் பண்ண போறேன். அப்போ வந்து நீ வந்து வெறும் நிமித்தம் மாத்திரமே, நிமித்தம் தாட்சியமா தெரியும். சோ நிமித்தமா மாத்திரமே, யூஆர் ஜஸ்ட் அன் ஆர்டினரி பர்சன், அதாவது நீ ஒரு ஸ்மால் போர்ஷன், ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, இங்க நடக்கிறச்சே இதெல்லாம் அசுரர்கள் எல்லாருமே அங்க இருக்காங்க. யுதிஷ்டரும் எல்லாருமே ஃபாலோ, அங்க இருக்கிறவங்க எல்லாரும் வந்து என்ன ஃபீல் பண்றாங்கன்னா யூனிஃபார்ம் பயத்தை இந்த டைம் பாக்குறாங்க. ஏன்னா கால ரூபத்துல அந்த பயம் வருது. அதனால அவர் வந்து அர்ஜுனர் இருக்கிற அந்த டிவைன் ஐஸ்ல வந்து அந்த பயமும் மிக்ஸ் ஆகி மேனிஃபெஸ்டேட் ஆச்சு. இது வரைக்கும் கிரியேஷன் பிரசன்ட் எல்லாம் பாக்குற வரைக்கும் சந்தோஷமா இருக்கு. இப்போ இதுக்கு மேல வந்து என்னன்னா ஸ்லாட்டர். ஏன்னா இதெல்லாம் பார்க்க போறாங்க, துர்தராஷ்டிராவோட பசங்க என்ன ஆக போறாங்க அதெல்லாம் அவங்க பார்க்க போறாங்க. அதனாலதான் ஹோல்ட் பண்ணேன். இனிமே 26ல இருந்து 30 வந்து என்னன்னா காலரூபாவோட ஃபியூச்சர் பார்க்க போறாரு. இப்ப வந்து காலரூபா பிரசன்ட்லி எப்படி இருக்குன்றது ஒண்டி பார்த்தாரு. இப்போ ஃபியூச்சரை பார்க்க போறது நம்ம ஃபியூச்சர்ல அடுத்த டியூஸ்டே பார்க்கலாம். சரிங்களா? சோ இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஏதாவது சந்தேகங்கள் இருக்கா? இல்ல மாதாஜி. ஓகே, தேங்க்யூ சோ மச். வாஞ்சா நல்லா இருந்துச்சு மாதாஜி, நல்லா இருந்தது.